told, if you have attended my previous class, you might have seen, but quickly rush through this. So first step, you have to decide what product you are going to do. If you are comfortable, you can decide, or else you can come to our DIC. This is the website, indicom.tn.gov.in. So in all district industry center, we have DICs, we have what are the products to be manufactured or what are the services to be done. All the data are available here in this. You can ask our GM whether any product can be manufactured here or that can be sold, or you can start an industry in that particular district. Coimbatore means a motor pump and then a grinder and all like that. Chennai, you have IT, that and all you can discuss with our GMs. So that is your first step. Second step, you have to prepare a project report. That also our DIC and EDI will help you. Entrepreneur Development Institute, they will help you in preparing project report. They are having only in Chennai, but in districts they have tie up with some colleges. They will also help you on this. Third one, you have to be a proprietor partner. That and all you have to decide. Fourth one, where you are going to start, location. For that also, we have government of Tamil Nadu, we have some schemes that are like land availability and then preference in land, that and all new schemes available. And fifth one, government e-market, you can go and purchase your raw material and machinery. Sixth step, you have to apply for license and permits. So all like inspector of factory, town and country planning, pollution control board, health department, DTCP, all you will get within 1 month. That is this website. So seventh one is finance. We have three schemes, Tamil Nadu, UIGP, PMEGP and NEEDS. Apart from that, we have Mudra and Stand Up Mitra also, but here you won't get any subsidy. We will see how to apply and all. Eighth one, we will give training, entrepreneur development training through EDII. But at present, there is no training due to COVID. So as soon as you apply through bank, immediately you can start your industry. Don't wait for any interview or training and all. Ninth step, you have to take some more registration like IT, GST, ESA, EPF and all. Final one, Udyogada Memorandum. See, now government of India has changed the definition. Now there is no Udyogada Memorandum. Instead of that, there is Udyam Registration Certificate. So micro enterprise, both manufacturing and services, investment in plant and machinery or equipment is less than 1 crore. And the turnover is less than 5 crore. This is called a micro enterprise, both in manufacturing and service. Small enterprise means less than 10 crore in plant and machinery or equipment, less than 50 crore in turnover. Medium, less than 50 crore in investment in plant and machinery, and less than 250 crore turnover. That is medium enterprise. Run India, Breaks India, these people and all will come under category. So being a student, you can start micro small industries now. Gradually you can be a medium. After that, you can be a large enterprise. Large is greater than 50 crore. Investment plant and machinery, like the turnover is 250 crore. Ford, Hyundai, Dell Computer, all will be in this category. So first you have to do innovation. That is very important. First you have to know what is MSME. MSME definition you have understood. So this is very important. These are all some theories. Just skip it. Very important for Indian economy. And then we are nearly 633.88 lakh industries are there. And then nearly 11.10 crore jobs are given. So it is an India figure. So around 51% are in rural. And 29% is the GDP for India. MSME sector GDP is nearly 29.7, contributes nearly 50% on Indian exports. So students, you can do export also. That is very important. If you do indigenous, you may get 10 to 20% only profit. If you do export, you can get 50 or 100% also profit. So try to concentrate on export. We have India Trade Portal, FIO, Federation of Industry Export Organization. They will help you to do export. And you can produce 8,000 variety of products. That is the beauty about MSME. And you can do manufacturing as well as service. You know, manufacturing means raw material is coming to machinery, product is coming out. Service means you are doing service to a customer.
and then out of that they will pay you. So Tamil Nadu, we have a 49.4 lakh MSME unit, third largest in country, 22.6 lakh entrepreneurs, with a total investment of 2 lakh 56. See, these 22.65, they have registered with the government. Investment is 2 lakh 56,488 crore, providing employment to 1.458 crore persons as on the latest figure. This is state is ranked second in UAM, Udyogadhar Memorandum filing. That is ABC certificate previously we have given. Now the definition has been changed. So we are leaders in textile, ready-made garments, engineering, automotive component, leather. And so students, you can concentrate here in much. You can do innovation and start a new enterprise in this area. So we have given loan or credit to MSME for nearly 33,031.78 crore. Out of that, to micro sector, that is less than 1 crore investment in plant and machinery, we have given up to 15,926 crore. So you can take loan from bank and you can start an industry. So these are all the number of units, and the employment goes on increasing for the past 10 years, you can see. Like that, investment and production is also goes on increasing. This is about industries in Tamil Nadu. We are number one in number of factories. See, more than 14,000 factories are there. Like the number of persons engaged also more than 25 lakh persons have been employed with factories. We are number one. Second, Maharashtra, Gujarat and all. This is our physical performance. Like the financial performance also, Tamil Nadu is number three. Gujarat and Maharashtra is one and two. See here, the total, this blue color is total output. So it is more than reaching 15 crore. So like that, total output also, total output and investment, we are number three. One and two are Gujarat and Maharashtra. So we have innovation voucher program. Once you have decided to start an industry, you are having an idea, then you can go for that idea and then you can apply this voucher program. 2 lakhs for idea to product development stage we are giving. And after development of a product, you have to put it in a market. For that, 5 lakhs government of Tamil Nadu they are giving. So this is the website. You can go and apply to this website. So I will show about that also, how you can apply through online. So that is also very important, through EDII. That is the website we can go. See, application form, all the thing you can apply through online. That is very important. This innovation voucher program pro. So this is the EDI website. See, as soon as you go to the home page, there is innovation voucher program, IBP application form, who are all the knowledge partner. See, you have to discuss with your professor and then you have to develop a new product. So that is the IBP. We will give fund to your knowledge partner. Knowledge partner may be your professor. You are doing final year BE. Anyway, you will develop one product. For example, I developed robo in my BE. After that, I developed a handicapped vehicle. But I spend my own money. But here, government is giving 2 lakhs for you to, from idea stage to product development stage. So that is this institute, Entrepreneurship Development and Innovation Institute. So it is there in India. They will help you. So this is the voucher A. Application format, you can fill it and then even you can register here. There is a login. See here, you can see registration for IEBP application. So through this, you can register. Actually now up to 35% they are given, but 70 application they have received. Nearly 88 lakhs have been sanctioned for these persons. So this is the application form. Even guidelines you can see here. So you can click on the application form or you can apply through online also. They made everything online. So this is the innovation voucher application form. Through Google form you can fill it up. Okay, this is the Google form. It is still loading. So you have to do any innovation. That is very important. Innovation in product, process or services.
So innovation in product, process or services, even service also you can do innovation. Okay. See the registration for IBP application. Sir, that screen is not visible, sir. No, sir. Sir, we are just in the innovation voucher A and voucher B description screen. Screen okay, not okay. Visible. Yeah. Yes, sir. Not visible. Okay. Now it's coming. Now, sir? Yeah. Now we can see, sir. Okay. See, this screen is visible, sir? Yes, sir. EDA website, sir. Okay. Upper to that EDA logo, there is a registration for IVP. Can you see that registration for IVP? No? Yes, sir. Okay. So if you click that, this form will come. See, you can register your application here. Registration form. I have told you how to download the registration form. See, it is here. Application form. So if you click that one PDF file will come, you can fill it up and then you can upload here. You can write your name, everything, upload it here. They will call for an interview. In that interview, there is a panel of members from IIT Madras, Anna University, and from Industries Department and Association. All people will select your application and they will recommend for 2 lakhs. So using the 2 lakhs, you can develop new product. New product is very important for to get a government of Tamil Nadu scheme. See, for already having existing product, okay, no problem, you can start. Otherwise, if you want to do any new product, this money, you can use it. So this is about the EDI website. So first step is innovation voucher program. Second step, your project report. Here also our district industry center GM will help you to prepare a project report. These are all the website you can have project report. So recently, government of Tamil Nadu, they have developed Udyami Mitra project report website, PMHP website. So here and all you can get the project report, and in this you have one data sheet. There also you can go and prepare your project report. If you type in the left side, right side, the profit and loss balance sheet, everything will come. Third one, proprietor, partner, company, cooperative, these are all everything you can apply through online. Here, CIDCO for new entrepreneur, Tamil Nadu government, we are having 119 estate. Here you can go and apply for land. So land you can see in this website, CIDCO.in, where you can see where the land is available, how much you want to register. So through online, you can do all the registration. Can you see the website? Yes, sir. We can see. So this is the CIDCO website. Yes, sir. This is the CIDCO website. We are having 119 estate. So you can go for apply for new plot. Our vacant plot details also you can see. See, if you click here, you can see where the plots are all vacant. Okay, this is the website. Here, throughout Tamil Nadu, you can see where the land is available. For example, this is the I want for aerospace industry. See, all the industries, some sector-specific estate also it is there. So if you click aerospace industry, it will come aerospace. You can select Chennai, Ambattur. Example, I'm telling plot or shed or module. See, module we are having in Thirumalai Isai. Shed also somewhere we are having. In Thirumalai Isai, we are having a multi-story flat and the campus. Even third floor, you can give rent and then you can start an industry. Or outright purchase also you can do. Per square feet, you can pay some amount and take that. Or you can give rent some rent and then you can occupy for 10 or 20 years. Or this plot also can be given for lease also for 30 years. So if you can see the where the plots are and all available in this website. It is a very useful website. You can see the rate also. And all the thing you can apply through online. You can put a registration fee and then final amount. Everything you can apply through online. So it is like that we have created. You know, see, one day you have to come for an interview.
as soon as you apply through online, we will call for an interview. In that interview, we will ask whether you need this much shed and all. So it is loading. See, now in Thiruvallur, we have in Thiruvallur Ambattur Industrial Estate, we are having plot number 63D. Nearly 0.4 acre we are having. So this is plot type. The cost is around 25 crore. That also, cost also will be written here. Click here to know more about the estate also you can do, or click here to apply for plots. So if you click this, the application form will come. You can apply through online and you can pay the amount through online. So like that in Thiruvallur, all the plots you can see throughout Tamil Nadu. See, we are some sector specific also, food park, and then IT, ITS, electronic. So based on some sector also, we are having some park. Or otherwise, for all remaining estate and all, for all activity. So, you know, Ambattur is main for auto components. Now, IT is also coming. So, this is about our CIDCO plot. You can see this and then you can get it. So, this is the fourth step. SIPCOT is for a large industry. Irungattukottai, Gumudi Pundi, they will give only lease for 99 years or 100 years. So Irungattukottai, Gumudi Pundi, you know, Ford, Hyundai, all are there in SIPCOT. Even Gumudi Pundi. TITCO, you have Tidal Park, Tysil Park, Aero Park. There also you can go and get registration for large industries. So fourth one, you can go for lease agreement also. So this is the fourth step. See, here in 10 steps, I have told you how many days it will take also. For example, maximum it will take 100 days to be an entrepreneur. See, this left side is 100 days. These are all the steps. So now we are in the fourth step. Okay. So like that, for new entrepreneur, startup, this government of Tamil Nadu, one is innovation voucher program we are giving for 2 lakh and 5 lakh. And then this project report preparation, EDI will help you free of cost. So that is from government of Tamil Nadu, we are helping out to prepare a project report. After that, you can give to bank and then get. So these are also our GM will help you. GM, DICs or EDI will help you for registration. Udyami registration, partnership, how to register. If you have any doubt also, you can ask our general manager, district industry center or EDI. Location also, we have branch managers in all districts. Nearly 19 branch managers we have. So out of 37, we have 19 branch managers. Of this CIDCO, you can ask them how to do that. So these are all government and CIDCO estate we are having. Okay, so this is our website. So even for women, we have in Thirumalai Vale, we have a woman industrial park. So this is exclusively for women. Like that in Salem, Tiruchi, we have a woman industrial park. There only a woman entrepreneur can buy. Even gents, you can buy in your mother name or sister name and you can start an industry. So these are all the 30% is reserved for micro enterprise, less than 1 crore. And 30% is reserved for woman entrepreneur in CIDCO estate. So this is one of the government scheme. And 10% for ex-servicemen and 10% for SC, ST and transgender. So for industrial estate, government is having this scheme. You can make use of this. We will give 30-year lease or outright, and renewal you can do after 30 years. So plot cost is 60%. Initially, you have to pay 60%. Balance 40% you can pay over 30 years. So we will advertise in paper. After that, we will conduct interview and then we will allot. Now for COVID product like sanitizer, your healthcare equipments, if you do now for existing industry, immediately we will give. You no need to attend interview and all. So for COVID product, immediately we will give the land allotment. So recently we have given to two entrepreneurs. That is a priority. Government has put one GO and one scheme that for new existing entrepreneur, you are doing already some medical equipment or some drugs and pharmaceutical. If you want to expand a new product by manufacturing a mask or a sanitizer or any COVID equipment. So for that, immediately we will do the land. So this is about CIDCO.
So, and then for marketing also, we will help you. For the example, newspaper, iron and steel, that and all will help for a new entrepreneur. So we will collect some charges and then we will help you. Any scarce raw material, if you want also, we can get it from foreign countries and we will help you. One time we helped Sivakasi people by getting potassium chloride for manufacturing of matches and all. So this is the GEM website. Here you can go and buy the plant and machinery. So we, Tamil Nadu government also, we are promoting this website. In DICs also, you can go and ask whether how to buy a raw material and machinery. So this is the website. You can ask our GMs. We have trained the GMs in that. See, tomorrow you have developed one product. That product also you can put it in this website. See, you have developed one new product. That product also you can put it in this GEM website. Can you see the GEM website now? Can anyone say yes? Yes, sir. We can see. Okay. So this is the GEM website. You can go and register here. So you can see buyer and seller. Both of them are here. You can participate in tender also. Government will advertise here. Any, for example, a government want a sanitizer or mask, they will advertise here. You can participate and then you can get the product in this website. See, tomorrow you have developed one mask or one blood testing equipment or any lab equipment. That also you can put it in this website. Nothing but there. See, you can put that product in this website. It is this website is not only for buyer and seller, even new product. New product you can put it in this website. So you can register here. See, 18,85,628 products are available in this website. So you can buy raw material, machinery. Nearly 55,897 crore transaction has been done in this website. 4,445 seller and service provider are there in this website. So this is the very good website. You can register even to you have invented new product, that also you can register here. So that throughout Tamil Nadu or throughout India, they are in foreign countries also, they will buy your product. So if you have any doubt about this, you can ask our general manager, district DC center. So now state government is taken this role. So you can, DICs, GMs, they will help you to get this. For example, if you want laptop, you can click here, laptop. So you can see a lot of laptops coming here. You can select based on that, which laptop to come. Specification will be there. Pricing will be there. So through its Amazon, through online also, you can buy the laptop. You can see the price, specification, everything here. So you can compare and buy for your. So this website is for raw material and machinery. Okay. So this is your fifth step. So I told you Sidco is giving iron and steel, paraffin wax, paper, and all. We have depot at Ambattur and all. Ambattur, Coimbatore, Madurai, Tiruchi, Sivakasi, Indi, Salem and all. Single window, easy business. See, all the application you can apply through online. You no need to come to our office. So this is that website, easybusiness.tn.gov.in. You can apply through this and get all clearances. Okay. I will show that website subsequently. easybusiness.tn.gov.in. And seventh step, you have to get money. So Tamil Nadu government, we are having these three schemes, PMEGP, UIGP and NEEDS. So government of Tamil Nadu, through district industry center, you can go for these three schemes. For that, we will go to that website. So this is the website. msmeonline.tn.gov.in. So you can apply through online. We will see what all the government of Tamil Nadu schemes available in this website. Can you see the website? Hello? Yes, sir. Okay. See, this is the DIC website, District Industry Center. If you want to find where the District Industry Center are available,
this is the address. Contact us, you can go. Okay. See, you can see our head office is in Guindy. I am here in SIDCO only. I am deputy to SIDCO as a DGM. I am also district industry center staff, but I am now I am working in SIDCO. See, these are all our district industry center. For example, Ariyalur, we are having at Jayankondam, Ariyalur. Coimbatore, it is in Raja State. So the general manager name may be vary, but you can see the addresses. You can concentrate on address. So general manager may change also. So this is the website for Coimbatore, Salem. Salem, it is in Main Road. Like that, E Road. It is in, normally it will be in collector office campus. If you go to collector office, normally this DIC will be available. It is a beautiful building. Like that in Nagarkoil, we have at Konam. Krishnagiri, we have in industrial estate itself, SIDCO industrial estate. Like that in Nagapattinam, it is there in a collectorate compound. Okay. Like that in Nilagiri also, it is there in Hill Road. Again, Pudukkottai, it is in collectorate compound. Salem also, it is in collectorate. Salem, it is in industrial estate. Like that, Tanjavur, it is in Nanjakottai Road. Tiruchi, it is in a collectorate compound. So, Kakalur, Tiruvallur, it is in Kakalur industrial estate. And then, Tiruvarur, it is in a collectorate compound. Tirunelveli also, it is in Thomas Road. Bhavani Street, Alamelu, it is in Virupuram. So, Virudhunagar, you can see in collectorate compound. Nellur also in industrial estate. Gandhinagar industrial estate. Thoothukudi, Bypass Road. So, Thiruvannamalai, it is in collectorate compound. Tirupur, it is in Avinashi Road. Deni. See, some districts have been bifurcated, two or three. So, main district, you have to go and apply now. So, future, we will open a new district. Already, new districts is there, but office is yet to come. So, you can go to the parent office. Deni, Sivagangai, again in collectorate compound. Ramanathapuram, it is in collectorate compound. Perambalur also, it is in collector office only. Previously, I worked here as a general manager for 4 months. So, any DIC doubt also, you can ask. I'm from DIC staff only. Now, I'm working in SIDCO as a DGM. Namakkal is also in collector compound. Madurai, it is in Alagarkoil Road. And then, Karur, it is in Satyamurthy Nagar. Again, Kanjivaram. See, Kanjivaram, two things it's operated. Chengalpattu and Kanjivaram. So Chengalpattu is office is yet to come, DIC Chengalpattu. But all Chengalpattu people will can go to Kanjivaram and then take all the facilities now. So in future, we will open an office in Kanjivaram. Chengalpattu, there you can go there afterwards. Like that Dindukal, it is in SIDCO industrial estate. Kadalur, it is in Submandalam industrial estate. Like that Chennai, we have in Thiruvika industrial estate. So this is the addresses. See, this is the dashboard. You can see what are all the schemes available in our website. What are the application? See, first we have, I told you, about ecbusiness.tn.gov.in. That website, you can go and apply for your application and all. See, you can check all the documents here. How to apply for UAGP, PMEGP, NEETS. You can track your application. Okay. Okay. First, we are having UAGP scheme. If you want to know the UAGP scheme, you can see the guidelines, FAQ, filing procedure, online blank application, everything is there. So you can apply through online. This is for a new application. See, we are having in English and Tamil. So if you click English here, it will automatically come English. So here to get this loan, you should have minimum 8th standard. Income is 5 lakh. You should not exceed 5 lakh. Age is minimum 18 year. General category means 35 year. Other category like special category, SC, ST, BC, MBC, minority, ex-servicemen, different level transgender, it is 45 years. So woman, if you are in a forward community also, you will come under special category only. See, these are all the activity not eligible for direct like agriculture operation like rising crop, cattle rearing, poultry, sericulture loan.
these are all not eligible. You have to do any manufacturing or services. So that is very important. So you have to tick it that I have read all the thing. And again, some more eligibility will come. You can see the, before filling application, what are the details you have to do? You can go through this. So these are all the documents you have to upload. Signing copy of application, affidavit, project report, flow chart is also there, how to apply. Okay. So this is the application form, you have to fill it. Your EC application form only pick up and drop down menu. Okay, you have to upload your photo only 50 KB. So you should be careful before uploading the photo. JPG, 50 KB. So this is the door number, street number. Everything you can apply. Very easy process only. So what are all the details you have to give it? Project report, line of activity you have to report, your experience, whether manufacturing or service or business. So manufacturing you can get up to 10 lakhs. Service 5 lakh, business 5 lakh maximum. Rural, urban, all are eligible. Door number, street number, everything you can put it. See here it is written. Manufacturing means 10 lakh, service 5 lakh, 5 lakh. So you have to prepare your project report based on this. So you can type all your data. See, these are all the documents to be uploaded like TC for age and residence proof, ration card, and then quotation. Quotation is very important. See, if you are going to buy machinery, for example, one lathe you are going to buy for 5 lakh or plastic, you are going to manufacture plastic, one small machine you are going to buy or welding machine. So you have to buy from a original vendor or a dealer. That quotation you have to give to the bank. Bank would then, so first procedure is you fill up this application. Then our GM will call for you. One day you have to go there. And then they will see your document and then they will recommend to bank. Bank will give sanction order. After that, bank will give sanction and then they will send the money to that particular dealer or machinery supplier. So he will supply machine to you. So very important. You should buy only new machinery, not second hand. But you can import a second hand machinery from foreign country. So in India, you have to buy only new machinery. So here now interview, training and all we have postponed. Normally we'll go 7 days entrepreneur development program through EDII. So due to COVID situation, temporarily we have postponed that. So as soon as you apply, you can get a loan. So main thing, you have to go to bank and tell, sir, I want 5 lakh, 10 lakh like that. After that, your application will go to bank, you get sanction order, and then you can start an industry. So before applying this, you can go to your nearby bank, discuss with them, discuss with your project report, and then he will ask about your marketing, repayment, profit and loss, balance sheet, cash flow, funds flow, all the thing he will ask. So for that, you have to prepare a project report. I told you, project report also, it is there in your website. You no need to go to chartered accountant and pay amount. It is freely available. Model project report is also available. And one Excel sheet is also available in PAGB website. You can type all the data. Project report will automatically come. That you can submit to your bank and then you can get it. So this is about UAGP scheme. So like that, we have a PMGP needs. All the thing is same website only. Okay. So once you finish this, you can track your application also. So whether you are, where is your application, that stage, everything you can track by putting your phone number or message, it will come. Okay, contact address, I told you. Any feedback also you can give. So again, you can go to your home page. This is home page. See, these are all the schemes implemented by Government of Tamil Nadu. I will touch upon all the things so that you can get. See, all government is giving money. Why government is giving grant, subsidy? Because government can't give job to each and everyone. You have to go, only limited job are there. You have to appear for Tamil Nadu Public Service Commission. And then you have to go through interview and then come. Only limited person. So if you start an industry, we are giving incentives or subsidy free. Why? You are going to give employment to 5 or 10%. Initially, you have some problem like paying salary,
paying wages, electricity board, rent, all the thing is there. To eradicate that problem, we are giving subsidy. Subsidy means freely we will give. You no need to repay. I told you about UAGP. For 10 lakhs, 25% we are giving subsidy, 2.5 lakh. Remaining 50,000 you have to bring as a promoter contribution, 5%. Okay? Remaining amount only you have to repay to bank. So like that, the scheme is there for UAGP. Okay? So all the data you can see here. And the next one is here, Prime Minister Employment Generation Program. See this website, now it contains COVID-19 MSME product, registration of unit. Who are all registered under COVID product, you can see here. List of manufacturer or supplier of essential item also you can see here. And then government has issued one GO-113. I told you, know who are all going to do COVID products. Land will be given immediately. And then we are giving subsidies. So we will see what this GO is. So this GOs contain lot of package. You can register here. Okay, if you want to avail all this facility, you can register here. See, we are giving additional capital subsidy, working capital, all the thing through bank, we have tie up and then you can do. So you can fill up this application form and submit it. To get special incentive package, government is giving that a special incentive package for COVID persons. So this is that. And so a lot of things is also there. Okay. So second, you can see PMEGP scheme. PMEGP also same thing. You can apply through online. So this is the website. See, you can have model project report here. See, these are all the project report, model project report available. You can go through that and then you, based on that, you can apply. And then see here also there is an Excel sheet where you can prepare your own project report. Okay. So that Excel sheet is very important. You no need to go to a chartered accountant for preparing a project report. So you can view the project report also here. So based on that, you can prepare your own project report. So that, see, project report is very important. See, paper and allied product. Okay. See, lot of projects report, toilet paper, how to prepare that, you can go through that. Okay. So this is udyami.org. Recently, Government of India, they have developed a lot of project reports in this. Okay. Almost in all areas, we have project report. This is the latest one. Okay. This is description. Okay. Contact list. See, here you, I told you, know that the Excel sheet is available here. You can apply through that online. And then this PMEGP is all through online only. So qualification is 8th standard. If you pass, you can get maximum 25 lakhs for manufacturing and 10 lakh for service sector. If you don't have any qualification also, you can get 10 lakh for manufacturing and 5 lakh for service sector. So that is the beauty about this PMEGP. For COVID, they have made some circular also. What is that means? There is no training. Okay, this is the revised guideline. There is no training or entry. Normally, a district collector will conduct. That and all they have skipped now. So immediately you can apply and get the loan under PMEGP. So this is about the Prime Minister Employment Generation Program website. Okay, PMEGP beneficiary. EDP also we have now it is postponed. Okay, see, lot of informations are there. IPR law, ISO registration, lot of schemes and all is available in this website. So this is about a PMEGP website. Next, you have NEETS, New Entrepreneur Cum Enterprise Development Scheme. This also you can apply through online. This is 10 lakhs for manufacturing and 5 lakhs for up to 5 crore you can do. So here also you can read. To avail loan under NEET scheme, New Entrepreneur Cum Enterprise Development Scheme. This is for first generation entrepreneur.
you should have degree, diploma, ITI. There is no ceiling, income ceiling for your family income, no ceiling. Age is minimum 21. After finishing your BE, you can apply under this scheme. Maximum 35 for general category. For special category, SC, ST, and 45 years. List of activity, ineligible also you can see. This activity, you are not eligible to start. So you should be prepared that before starting which industry, you have to go through all these rules and regulation. Any activity connected with agriculture, sericulture, polythene carry bag less than 40 micron, sugar, distillery means alcohol, molasses, fertilizer, these are all not eligible under NEETS scheme. Aluminium, iron and all, this is very big industry. You have to get a Government of India license. After that only you can start. It will take time. Like that sawmill, BD, cigarette and all, cement, slaughterhouse, calcium carbonate, drugs, medicines. So now for COVID, we are have a relaxed some area where you can, with the government permission, you can start immediately. I told you about land availability. Without entry, you can apply for a bank loan and then you can get it. So again, cracker, industries manufacturing, utilize ozone depleting substances, red category, pollution control board, cyanide, caustic soda, potassium chloride, nylon, rayon, these are all not eligible. Real estate. So NEETS is under all business activity. These are all not eligible. This NEETS is eligible only for manufacturing and service sector. So you have to click here and tell that I have read all the thing. And this is the procedure for filing the online application. What are the list of documents to be uploaded and all, you can see it here. Details of entrepreneur. So all the thing you can go through this. Now there is no interview. You can, as soon as you apply, you can, we will be given permission. You can go to bank. We will send the application to bank. Bank will give the sanction order. And then immediately you can buy machinery. No training, no interview and all now. We have temporarily postponed that. So who are all eligible means proprietor and partner. Proprietor means single person. Partner means you can go up to 50 partner. 50 means all 50 partner data you have to type it. For example, two partner means it is asking confirm organization type and number of partners. You can say partnership firm, number of partner two. If you click OK, then the application form will appear where the all the two partners has to type. So this is the partner number one. As soon as you fill it up, and then if you type proceed, again partner two will come. See, partner two is coming. Here only two partners, that's why only that is visible. If you apply 50 partner means all the 50 partner you have to enter. Your name, address, phone number, Aadhaar card, qualification. Whether if you have undergone EDP training, you will already, you will be exempted from training. You have to undergo 3 weeks minimum. So these are all the documents to be uploaded. Your age, ration card, degree. That's all. Not much thing. So if you click here, it will be proceed. So you can track your status. Everything you can do. I told you about contact address. I told you who are all available and all. Okay. So again, if you go to home, see these three schemes are very important. UIGP up to 10 lakhs. For manufacturing, 5 lakh for service sector. PMEGP, manufacturing 25 lakhs, 10 lakhs for service sector maximum. NEETS from 10 lakhs to 5 crore. These three schemes are Government of Tamil Nadu schemes. Okay, you can get 25% subsidy. And we have incentive scheme. See, apart from these three scheme, we are having some lot of schemes also. For example, capital subsidy scheme, power subsidy, generator subsidy, back-ended subsidy, technology upgradation fund, energy efficient scheme. So everything we made all right. For quality certification, if you take ISO also, Tamil Nadu government is giving 1 lakh. So this is this is for who means only machinery we will give you subsidy. This UIGP, PMAGP needs for land building machinery we will give you a subsidy. But here, capital subsidy is only for machinery.
If you are not eligible under the other three category like UAG, PM, AGP and NEETS, you can apply here. In capital subsidy, there is no age limit, no qualification, nothing. Anyone can apply here. So that is like this, capital subsidy. So before going that, you can check your eligibility. If you are manufacturing, date of commencement, your commencement should be before that, then only you are eligible. See, this subsidy is eligible for new as well as existing industry. You are a new entrepreneur, startup entrepreneur, you are eligible for this subsidy. So only for missionary you will get. If you type new also you are eligible, existing also you are eligible. So up to 10 crore it is a medium. Now the definition has been changed from 1 crore to 5 crore small, and then up to 50 crore is a medium. So we will give subsidy up to 50 lakhs maximum. So your current investment, you can put like 1 lakh or 10 lakh or 1 crore. Okay. So after that, it will ask district. See, we have some backward block districts and all. In that, we are giving. So, and then block also, you can select whether it is a backward block. Whether block lies under municipal corporation, yes or no, you have to type it. You are not eligible for subsidy in Andi Madam backward block. If whether block lies in, if you say no, then you are eligible. Type of industry, whether you are in industrial estate or non-industrial estate, that also you have to click. If you click industrial estate, okay. If you click non-industrial estate, both the thing are eligible. You can check it. Manufacturing, all new. Activity. So here, what you are going to do? Air filter, air cooler, you can type the product. So date of safety certificate you have to take. So all the thing, power connection, everything is made online. See, so after this we can go, you have to do registration, then only you can continue. So just I am giving the demo, you can go through all this thing. So if you have any doubt also about capital subsidy, you can see overall the eligible. See, for capital subsidy, all micro enterprise are eligible. All small manufacturing enterprise in 255 black belt are eligible. Or agro-based industry in 385 blocks are eligible. And the thrust sector, they are eligible, excluding additional capital subsidy employment. Overall thrust sector, electrical, electronic industry, leather, drugs and pharmaceutical, auto parts, solar, gold, pollution, control equipment, sports good, cost of development, ready-made garment, food, plastic, all are eligible. So you can go for expansion or new industry. Startup entrepreneur are eligible under this subsidy. Up to 25% of machinery, not land and building. If you want land and building subsidy, you have to go to NEETS. But here only for machinery, it is eligible. That's only for manufacturing, not service activity. See, this scheme is only for manufacturing. So you innovate a product and start manufacturing, you are eligible. So you can apply through online. Within 1 year, you have to apply. Today you are buying that machinery means you have 1 year time to apply for this subsidy. List of activities eligible for subsidy and the thrust sector that we have seen. See, the electronic industry, these are all eligible for capital subsidy. Trucks and pharmaceutical, you can see in detail who are all eligible. The activity like electrical and electronic industry means what all the type of electrical electronic product like transformer, LED lamp or like that. Each in subcategory also you can see drugs and pharmaceutical, solar, pollution control equipment. Following list of manufacturing base are not eligible. Already I told you, we have discussed this in NEETS. Same thing only apply here also. Okay. Okay. So within 1 year, you have to apply. Now you bought one machinery. So next year, within 1 year, you have to apply. Okay. So here, you can check your eligibility. Whether you are eligible or not, that I should be showed. You can apply through online. See, you have to log in by username and password, one application form. If you submit, it will go to GMDIC.
GMDIC will come for an inspection. See, general manager will get message, SMS as soon as you apply. One person so and so has applied for capital subsidy, like that, he'll get message. He will see that message in his home or office. After that, he will come for an inspection and give that subsidy. So yeah, so this will be working only if you do registration. So everything we made online. So that is the first incentive. Then you have power subsidy. That also you can apply through online. Power subsidy, 3 year, 20% we are giving. So you can see who are all eligible. Eligibility. You can check it again, manufacturer or service. So both of them are eligible. You can type all the thing. And you can apply through online. See, capital subsidy, we have two application. One is we will issue eligibility certificate. You are eligible means you can apply, you can take subsidy from us for 3 years, 20%. So this is the form, EC. After that, you have to claim. So both the thing we made online. So again, same thing, log in. After that, you can get that subsidy. So this is claim form. So first, initially, you have to register. Then only you can go through that thing. So what are the other subsidies we are eligible? Capital subsidy, power subsidy, generator. Again, generator means if you buy generator, 25% will be given as a subsidy, up maximum 5 lakh. So that also you can apply through online. You can see eligibility, GO is there. Same procedure for all. See, it will ask again, username, password. Okay. Back-ended subsidy means if you, today you are having one industry, tomorrow you are going to expand for 1 more crore or 2 more crore. For that, we are giving 3% interest subsidy. See, bank, you are taking 1 crore and then buying one machinery. In that 1 crore, you are repaying for 5 year or 7 year, 10% interest. Out of 10%, 3% will reimburse. That is the scheme, Credit Guarantee Fund Trust and Technology Upgradation Fund Scheme. So that is back-ended interest subsidy scheme. That also you can see your eligibility, government GO, everything you can see here. Whether you are eligible for back-ended interest subsidy, that and all you can check it by putting your datas. Okay. So same thing only to last, whether you are new or existing. And see, we have energy audit scheme. See, this is after starting an industry. We are having one energy audit. Your machinery should run very good. It should consume only less power. For that, we are giving 75,000 as a subsidy. 50% of energy audit cost or 75,000. 75 lakh per energy audit. And the energy auditor will tell you how to do this correction, that and all. So for that also, we are giving 2 lakhs. So auditor fee is 75,000. And then if you implement that, you can take up to 2 lakhs. Whatever product you are buying for your energy efficiency. So we will go up to 2 lakhs. So 2 subsidies you can get under this scheme. This is energy audit scheme. See, here it is the government of introduced a promotion of energy audit and conservation of energy scheme for promoting energy efficiency in MSME. Under the scheme, government will reimburse 50% of the cost of conducting energy. So whoever conduct energy audit in your company, we will reimburse 50%. And 25% of the cost of machinery replace. For example, you're replacing 10 lakh, 2.5 lakh, we will give you as a subsidy. Okay, so both the things are eligible under energy audit. This also you can apply through online. Energy audit. See, this is the GO.
This is the GO. You can go through that in deep if you want. Any clarification? Energy audit implementation. So for implementation also, for implementation only, we are giving 2 lakhs. That also it is there. Okay. All micro and small and manufacturing service. This energy audit is eligible only for manufacturing, not for service sector. So this is ineligible. Okay. And they should not avail any subsidy from other government. So these are all the capital subsidy scheme we are operating. Okay. And again, you can go to home. So this is the government of Tamil Nadu website. See, we have a management information system also, MSME information system portal. You can upload. See, government world over, they are having sustainable development goal. So MSME is one of the sustainable development goal. So you can log in and apply your data. And you know, Global Investor Meet we have conducted last year during 2019. 2015, our Honorable XCM have conducted. Now, last year we have conducted, see, 32 districts. See, 32,000 crore has been invested, all startup entrepreneur. This is for micro, small and medium. For large industries, nearly 3,31,000 crore has been invested. This is Global Investor Meet achievement. See, all are new entrepreneur. Nearly 32,000 they have invested in this Global Investor Meet. Is conducted in Chennai Trade Center. So every 2 year, government of Tamil Nadu is conducting. Okay. Even foreign countries like Japan, Korea, America, all they are participating. See, again, you can see whatever I have discussed, all websites are available. UIGP 10 lakh loan, needs 5 crore loan, PMGP 25 lakh loan. Other loans, there is a public sector bank loans dot in 59 minutes. That also one more is there. There you can go and apply for other bank loan. Canara Bank, Indian Bank, Indian Overseas Bank loan and all, you can apply. Within 15 minutes, they will give sanction. And I told you, capital subsidy, power subsidy, generator subsidy, interest subsidy, energy, all we have made online. Amma Skill is also there. Amma Skill, I will tell you. Amma Skill means you are employing 5%. For that employment, we will give 5 lakh as free. So this is guidelines about Amma Skill. See, Amma Skill training and employment scheme is a very good scheme. It is implemented in all district industry center. So what you have to do, you have started on a CNC machine. You are employing 5%. Initially, you have to give training for him, for that employee, for 6 months. You have to give 5,000 as a stipend. Out of that 5,000, 2,000 we will reimburse. That is, this objective is to give on-the-job training. So through Tamil Nadu Skill Development Corporation, we will give on-the-job training. And they will issue certificate. For example, you want training on welding or CNC machine. Government of India, they will issue certificate. Ministry of Skill Development and Entrepreneurship, they will issue that certificate to your employee. That employee can go anywhere and get the job. If he got a welding experience here, he can go to northern countries, you know, Maruti Suzuki or Toyota, there and all, he can go and get a thing. So stipend, nearly, you have to give 5,000 to your employee. Out of that, 2,000 we will reimburse for 6 months. So all activity you can give training. See, tailoring, and then plastic, garments. So this is about Amma Skill. This also you can apply through online. Sir, good evening, sir. Bhaskaran, sir. Yes, madam. Yeah, okay, madam. Sir, I just need 2 minutes time from your lecture. Okay, madam. For some announcement. Yes, madam. Shall I minimize my PPT, madam? Okay, sir.
Yes. That madam next week poster, kindly share it. Okay. Sir, Bhaskar sir, I'm going to stop your screen sharing so that I can share my screen as well. Okay. Shall I do stop share here? No. No need, sir. I can. Okay. Is it visible, ma'am? Yeah, it is visible. Yeah. So good evening, friends. Good evening, everyone. Good evening, Bhaskar and sir and team. Yes, and madam. PD team. I'm Dr. G.S. Mahalakshmi. I am a Deputy Director and Center for Entrepreneurship Development, Anna University. So, in the center, students, engineering college students, startup culture, what do we do? We are doing all of this. That is our purview. So, இதுல வந்து நிறைய எங்களோட நாலு கேம்பஸ்குள்ள நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் இவ்வளோ வருஷமா. ஸோ நவ் வி ஆர் பிளானிங் டு எக்ஸ்டெண்ட் அவர் ஹேண்ட்ஸ் டு அஃபிலியேட்டட் இன்ஜினியரிங் காலேஜஸ் ஆல்சோ. ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் டிசைன் பண்ணியிருக்கோம், இக்னோவேட் 2.0 சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம். இட் இஸ் அ கால், ஓப்பன் கால் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் இன் இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ். எந்த இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து இருக்கிறவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம் இதுக்கு. It is a paid thing for affiliated, that is private deemed university. Yaar venal apply pannalam, for those people it is a paid program with just 250 rupees for 3 days webinars. Anna University 4 campus and Anna University oda constituent colleges university departments ki idu free, totally free. So idu eppadi organize pannirukom appdi sonna, there will be 3 webinars. Idea generation, eppadi business idea va yosikkiradhu, எப்படி ஒரு ஐடியாவை யோசிக்கலாம், எல்லாமே ஐடியா ஆகிடுமா, ஐடியாவுன்னு ஒன்று பிஸ்னஸ் ஐடியான்னு ஒன்று இருக்கணும்னா என்னெல்லாம் அதுக்கு இருக்கணும், அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் சொல்லித்தரத்துக்கு ஒரு லெக்சர். அடுத்த லெக்சர் வந்து பிஸ்னஸ் பிளான், ஒரு பிஸ்னஸ் பிளான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது. பேசிக்காக பிஸ்னஸ் பிளான் ப்ரிப்பேர் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இப்போ பாஸ்கரன் சார் சொல்கிற மாதிரியான ஸ்டார்ட் அப் ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் அப்ளையே பண்ண முடியும். ஸோ அதோட பேசிக்ஸ் என்ன அப்படிங்கிறத பிஸ்னஸ் பிளான் ப்ரிப்பரேஷனில் நாங்கள் சொல்லித்தருவோம். அடுத்தது வந்து பிச்சிங் யுவர் ஐடியா, மூணாவது வெபினார். எப்படி உங்களோட ஐடியாவை வந்து பிச் பண்ணுறது, ஒரு இன்வெஸ்டர் வராரு உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு, அவரை எப்படி நீங்கள் கன்வின்ஸ் பண்ண போகிறீங்க, வள வளானு அரை மணி நேரம் பேசினா கன்வின்ஸ் ஆவாரா, ஒரு நிமிஷத்தில் எப்படி ஷார்ட்டாக அவரை கன்வின்ஸ் பண்ணுறது. ஸோ இது மாதிரி இந்த மூணு விஷயங்கள் வந்து வெரி பேசிக் திங்ஸ் டு பி நீடட் ஃபார் எனிபடி டு டூ அ ஸ்டார்ட் அப். ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு இப்போ பாஸ்கரன் சார் சொல்கிற மாதிரியான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி போகலாம். உங்கள் ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்கள் ஐடியா என்ன அப்படின்னு கேட்பாங்க, அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் மாடல் என்னன்னு கேட்பாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, எங்ககிட்ட வரலாம். இது வழியாக உங்களுக்கு நாங்கள் இதெல்லாத்தையும் டீச் பண்ணுவோம். மறுபடியும் சொல்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கான்ஸ்டியூவன் காலேஜஸ்க்கு இது டோட்டலி ஃப்ரீ. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஃபஸ்ட் இயர் ஃபைனல் இயர்னு யாரும் யோசிக்காதீங்க, எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் இந்த ப்ரோக்ராமில். Affiliated colleges, of course, it is a government-run program. Government funding, government colleges ka mattum dhaan free-a kodukkanum rule irukku. So, affiliated college students with a minimal fee of 250 rupees, we are doing this program. 3 e-certificate kodupom. Oru webinar mudichu neenga successful-a mudichalum, ungalku 3 e-certificate kodupom. Sir, solren sir, unga question. You can post your question. Naan badhil solren. Hello. Madam, oru nimisham. Sollunga sir. மேடம் இப்ப ஃபேக்கல்டி அதுல கலந்துக்கலாமா? அப்படியே இதுல ஃபேக்கல்டி அதான் சொல்றேன் சார், நான் என்னோட நான் முடிச்ச அப்புறம் நீங்க கேளுங்க சார். நீங்க கே ஓகே, தேங்க் யூ. இட்ஸ் மச் பெட்டர் டு ஹேண்டில். இதுல வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடண்ட்ஸும் கலந்துக்கலாம், ஃபேக்கல்டியும் கலந்துக்கலாம். ரொம்ப சமீபத்துல விகடன் நினைக்கிறேன் ஏதோ ஒரு இதழில் வந்துட்டு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஹெச்ஓடி வந்து முறுக்கி விக்கிறதா வந்து ஒரு நியூஸ் வந்தது. நம்ம எல்லாருமே அதை படிச்சிருக்கோம். ஆமா, வெரி வெரி பெயின்ஃபுல். நிஜமாவே பெயின்ஃபுல். என்ன பெயின்ஃபுல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது பெயின்ஃபுல் நினைக்கிறீங்க? முறுக்கு விக்கிறத நான் பெயின்ஃபுல்னு சொல்லலைங்க, கண்டிப்பா. வாழைப்பழம் விக்கிறத நினைக்கிறேன். படிச்சுட்டு நீங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ்ல வேலை பண்றதுக்கு படிச்சுட்டு ஒரு ஹெச்ஓடியா இருந்தவர் முறுக்கு விக்கிறார், ஹெச்ஓடியா இருந்தவர் முறுக்கு விக்கிறாருன்னா அந்த மேகசின்ல கூட அப்படிதான் அங்க எழுதிருந்தாங்க. அது ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்தது. முறுக்கு விக்கிறது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? முறுக்கு விக்கிறதுல என்ன பிரச்சனை? இப்போ முறுக்கு வைத்தே நலனை வைத்தே இதே நலனை பெரிய லெவல்ல வரல. ஸ்டார்ட் அப்ல எதுவுமே வந்து கேவலம் கிடையாதுங்க, எல்லாமே நல்ல விஷயம்தான். ஏன் ஒரு பிஹெச்டி படிச்சுட்டு ஏன் முறுக்கு விற்க கூடாது? அந்த முறுக்கையே ஆன்லைன்ல பயங்கரமா கொண்டு போகலாமே. இப்பதான் ஜியோ டேக் எல்லாம் கொடுத்தாங்க, கடலை ஒரு ஒரு ஊரோட நேம் ஜியோ டேகிங் நிறைய ஃபுட் இதுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அழகா பண்ணலாமே. அந்த நாலேஜ் எல்லாம் ஒரு கிராமத்துல சாதாரண முறுக்கு சுடுற பாட்டிக்கு இருக்காது. ஆனா நீங்க பிஹெச்டி படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குல்ல, அதை வச்சு நீ எக்ஸ்போர்ட் பண்ணலாமே. படிப்புக்கும் நீங்க செய்யற ஸ்டார்ட் அப்புக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காதுங்க. நான் மெக்கானிக்கல் தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கறதுனால நான் மெக்கானிக்கல் ரிலேட்டடா தான் ஸ்டார்ட் அப் பண்ணுவேன் அப்படின்னு நிக்காதீங்க. கட்டாயம் அந்த மேகசினுக்கு நான் ஒரு ரிப்ளை கூட அனுப்பிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு டைட்டில் போட்டது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு வாலண்டியரா ஆர்வலரா எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நான் மெயில் போட்டிருக்கேன். பட் அதெல்லாம் யாருக்காவது நீ விழாதுன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் கவனிக்கிற நீங்களாவது இதெல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹெச்ஓடியா இருந்தவர் முறுக்கு வைக்கிறது பெயின்ஃபுல் கிடையாது, முறுக்கு விக்கிறாரே அப்படின்னு சொல்றதுதாங்க பெயின்ஃபுல். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. உங்க குழந்தைங்களை உங்க பக்கத்து வீட்டுல ரிலேட்டிவ்ஸ்ல யாரெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்காங்களோ தயவு செய்து அவங்கள இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ண சொல்லுங்க. வெளியில நீங்க வந்து இப்ப வாஸ்கரன் சார் எல்லாம் ஒரு ஸ்கீம் சொல்றாரு, இந்த ஸ்கீம் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தர. ஆனா ஒரு பிசினஸ் பிளானா என்ன அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு டீச் பண்றதுக்கு நிறைய ஐஐடியில இருந்து நிறைய இடத்துல இருந்து கோர்சஸ் நடத்துறாங்க. மினிமம் 4000 ரூபாய் ஃபீ ஒரு கோர்ஸுக்கு. இப்படி ஒரு 5-6 கோர்ஸ் நீங்க முடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அது என்னன்னே கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். திருப்பியும் சொல்றேன், புரிய ஆரம்பிக்கும். 4 கோர்ஸ் 5 கோர்ஸ் முடிச்சீங்கன்னா தான். இது வெறும் 250 ரூபீஸ் தான், யோசிக்காதீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கம்பெல் யுவர் ஸ்டூடெண்ட்ஸ், யுவர் ஃப்ரெண்ட்ஸ், யுவர் சில்ட்ரன் டு என்ரோல் இன் திஸ். என்னன்னு தான் பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். கோர்ஸரா அது இதுன்னு நிறைய படிக்கிறீங்க. ஒரு சின்ன ப்ரோக்ராம் இதை படிங்க, படிச்சுக்கிட்டு வேண்டாம் விட்டுட்டு போங்க. யாரும் கம்பல் பண்ண போறது இல்லை, தெரியாம வேண்டாம்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு இருக்கிற சினாரியோல, ஜாப் சினாரியோல, எம்ப்ளாய்மெண்ட் சினாரியோல ஸ்டார்ட் அப்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இட் இஸ் டோட்டலி ஓப்பன் ஃபார் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் சேரலாமா அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேருங்க, அது நோ ப்ராப்ளம். பட் கேம்பஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கான்ஸ்டியூன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம், இன்ஜினியரிங் இன்ஸ்டியூஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ, மற்றவங்களுக்கு எல்லாம் பெய்ட். இட் இஸ் 250 ரூபீஸ். 3 வெபினார் செஷன்ஸ் இருக்கும், 3 E-certificates இருக்கும். சும்மா நீங்க உட்காந்து கதை கேட்டா சர்டிபிகேட் கொடுத்துட மாட்டோங்க, நாங்க அசைன்மெண்ட்ஸ் கொடுப்போம். நீங்க ஒரு ஐடியாவை யோசிக்கணும், யோசிச்சு எங்க கிட்ட சொல்லி அப்ரூவல் வாங்கி ஓகே வாங்கினாதான் உங்களுக்கு சர்டிபிகேட். பிசினஸ் பிளான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாதான் சர்டிபிகேட். உங்களை ட்ரெயின் பண்ணிடுவோம் நாங்க. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ஆஃப் ப்ரோக்ராம் இந்த அமௌண்ட்டுக்கு எங்கேயுமே உங்களுக்கு இருக்காது. ப்ளீஸ் யூட்டிலைஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இது இந்த ப்ரோக்ராமுக்கான மார்க்கெட்டிங்கானா, அதை தாண்டி மார்க்கெட்டிங் மட்டும் இல்லை, ஃப்ரீயாகவும் நாங்கள் கொடுக்குறோம் நிறைய பேருக்கு. அதை தாண்டி என்ன பண்ண போறோம் அப்படின்னா, லாஜிக்கலி சென்டர் ஃபார் என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் ஃபார்ம் ஆனதே தமிழ்நாடு பூரா இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஸ்டார்ட் அப் கல்ச்சரை கொண்டு வரதுக்கு தான். நிறைய எங்க டைரக்டர் இவர் இவ்வளவு வருஷமா இருந்து நிறைய பண்ணிட்டாங்க. இப்ப இதை அடுத்த படிக்கு போறோம் நாங்க. உங்க எல்லா பசங்களையும் எங்க கிட்ட வர சொல்லுங்க. இந்த 3 வெபினார் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கண்டிப்பா ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியாவை உருப்படியா ஒரு ஒரு வெளியில சொல்லிக்கிற மாதிரி ப்ரொஃபஷனலா ஒரு ஐடியாவை யோசிக்கிறதுக்கு ட்ரெயின் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறமா நாங்க ஒரு ஸ்டார்ட் அப் ஹண்ட்னு இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் உங்களுக்கு. இதுல கம்ப்ளீட் பண்ணி இதுல வின் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த லிங்க் வரும். அதுல நீங்க உங்களோட ஐடியாவை உள்ள கொண்டு வந்து நீங்க லாஜிக்கலி இன்குபேட் ஆகலாம். இன்குபேஷன் அப்படின்னா ஒரு இடத்துல ரூம் போட்டு ஆபீஸ் போட்டு உக்காந்தாதான் அது இன்குபேஷன் கிடையாது. வர்ச்சுவல் இன்குபேட்டர்னு நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திஸ் இஸ் ஆல்சோ அ கான்செப்ட் ஆஃப் வர்ச்சுவல் இன்குபேஷன். சிஇடி இன்குபேட்டர் அண்ணா யூனிவர்சிட்டி லேபிளோட நீங்க உங்க கம்பெனி இன்குபேட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட உங்களுக்கான மென்டர்ஷிப், பாஸ்கரன் சார் மாதிரியான பெரிய பெரிய பீப்புளோட அட்வைஸ் எல்லாமே உங்களுக்கு, ஒன் ஆன் ஒன் அட்வைஸ் எல்லாமே நாங்க ப்ரொவைட் பண்ணுவோம். So everything else is for free. இது மட்டும் தான் வந்து பெய்டு, அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ தயவு செய்து உங்களோட இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே ஃபைனல் இயர் பண்ணலாமா, படிச்சு முடிச்சவங்க பண்ணலாமா இப்படி எந்த யோசனையும் பண்ணிக்காதுங்க. நீங்க எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க சப்போஸ் முடிச்சிருந்தீங்க, வித்இன் 2 இயர்ஸ் நீங்க முடிச்சிருந்தீங்க, அலுமினியா இருந்தீங்கன்னா உங்களோட ஐடி கார்டு காப்பி இருந்ததுன்னா எங்களுக்கு நாங்க கேட்போம், இமெயிலில் உங்களுக்கு கேட்போம், ப்ரூஃப் கேட்போம். நீங்க நிஜமாவே அஃபிலியேட்டட் காலேஜ் ஸ்டூடெண்டா, நிஜமாவே கவர்மெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்டாங்கிறதுக்கு நாங்கள் சில ப்ரூஃப்ஸ் கேட்போம். அந்த ப்ரூஃபை நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அஃப்கோர்ஸ் இட் இஸ் ஆல் அண்டர் ப்ரொசீஜர். ஸோ அந்த ப்ரொசீஜரை பாஸ் பண்ணி தயவு செய்து இந்த ப்ரோக்ராமில் என்ரோல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஓவர் ஃப்ளோயிங் இதில் வில்லிங்னஸ் இருக்குது இந்த ப்ரோக்ராமுக்கு. நான் நிறைய பேர் கேட்ட வரைக்கும் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் ஃபேக்கல்ட்டி இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ப்ளீஸ் என்கரேஜ் ஆல் யுவர் ஸ்டூடெண்ட்ஸ், மேக்ஸிமம் பார்ட்டிசிபேஷன் உங்கள் காலேஜ்லேருந்து கொண்டு வாங்க. உங்க மூலமா உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ட்ரைனிங் நடந்து அதுல ஒரு பையன் ஒரு ஸ்டார்ட் அப் வெளியில வந்தா கூட உங்களுக்கு உங்க மேனேஜ்மெண்ட் சைட்ல இருக்கிற மரியாதையே தனி. அது உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது இந்த ஸ்டார்ட் அப் ஒரு பையன் ஆரம்பிச்சிட்டான்னா உங்க காலேஜுக்கான என்பிஏல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டார் ரேட்டிங் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், திஸ் இஸ் த நீட் ஆஃப் தி ஆர். ஃபேக்கல்ட்டியும் சேர்ந்து அப்ளை பண்ணலாம், பட் ஃபேக்கல்ட்டி கண்டிப்பாக பெய்டு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம ஃப்ரீயாக தர முடியும். அஃப்கோர்ஸ் இட் இஸ் நாட் அ டூ மச் மனி. ஸோ ப்ளீஸ் என்ரோல் இன் திஸ் ப்ரோக்ராம்.
இது ரொம்ப முக்கியமான ப்ரோக்ராம்ங்கறதால சார் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ண ஐ வாண்டட் டு அட்வர்டைஸ் இன் தி மிடில் ஆஃப் ஹிஸ் டாக் சோ थैंक यू வெரி மச் சார் ஃபார் யுவர் மெக்னானிமஸ் थैंक यू மேடம் थैंक यू மேடம் பெர்மிஷன் थैंक यू வெரி மச் சார் சாரும் கூட இத பத்தி நிறைய சொல்வாரே TED இஸ் ஃபார் ஸ்டார்ட்அப்ஸ் ஃபார் என்கரேஜிங் ஸ்டூடண்ட் ஸ்டார்ட்அப்ஸ் சோ ப்ளீஸ் கம் டு us கண்டிப்பா உங்களை நாங்க ஒரு ஷேப்க்கு கொண்டு வரோம் யாராவது மேனேஜ்மென்ட் பீப்பிள் யாராவது பாத்துட்டு இருந்தீங்க உங்க காலேஜ்ல அப்படினா ப்ளீஸ் कांटेक्ट us அந்த இமெயிலுக்கு कांटेक्ट பண்ணுங்க we will call you and we can discuss how to take it forward ஓகே சோ மேம் உங்க மொபைல் நம்பர் ஸ்கூல்ஸ்ல ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தீங்க எங்களோட லிமிட் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும் தான் ஆஃப் கோர்ஸ் we also work with EDII கிண்டி அதனால நாங்க சென்னையில வந்து அமிஷிப் அப்பா இருக்கு சோ ஆர்ட்ஸ் காலேஜ் பாலிடெக்னிக் கரண்ட்லி ஸ்கூல் கிடையாதுக்கான அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் கண்டிப்பா அனௌன்ஸ்மெண்ட் வரும் அதுல நீங்க அப்ளை பண்ணுங்க நீங்க இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கீங்கன்னா பீரியாடிக்லி உங்களுக்கு எங்களோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும் தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க யூ கேன் ஜாயின் என்ரோல் தி ஸ்டூடண்ட்ஸ் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ் ஃப்ரம் தேர் அட் தட் பாயிண்ட் அந்த நான் பார்த்தேன் வேற ஏதாவது க்வெஸ்சன் இருக்கா யார்கிட்ட இருந்தாவது மேம் ப்ளீஸ் இந்த மொபைல் நம்பர் மேம் 63826 மொபைல் நம்பர் ஆறு மேம் 63 63 826 49560 டைப் பண்ணிருக்கேன் சார் 63826 49560 என் பேர் மகாலட்சுமி நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம் யூ கேன் டிஸ்கஸ் டீடைல்ஸ் லேட்டர் ஓகே மேம் ஷல் வி கண்டினியூ வித் தி வெபினார் மேம் you can continue later on if somebody asks question related to Ignivate I think you can handle Nirmal yeah I can handle them no issues okay so okay. thank you Nirmal thank you participants for listening thank you very much sir Baskin sir I'll take thank you madam thank you sir thank you madam thank you so like madam said idu romba important da inda moonu session nalla arrange pannirukanga first idea romba important madam solra mari neenga nariya problem irukenga india world la so adula irundha da or idea develop aavum அததான் உங்க ஐடியா ஜென்ரேஷன்ன்றாங்க அதுக்கு தான் நான் அந்த ஐவிபி சொன்ன இன்னோவேஷன் வவுச்சர்ல 2 லாக் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க எப்படி இப்போ ஐடியா ஜென்ரேட் ஆகுது இப்போ ஒரு இடம் போறீங்க ஒரு பிரச்சனை இருக்கு அதை அப்படியே அனலைஸ் பண்றீங்க அப்படி அப்படி இருந்து வந்ததெல்லாம் தான் புது புது ஐடியா இப்போ ஏரோப்ளைன் எப்படி வந்தது அந்த காலத்துல அப்படியே பறவை பாக்குறாங்க அந்த ரக்கர் இருக்கு அந்த இது இருக்கு இது மாதிரியே டெவலப் பண்ணி ஒரு இன்னோவேஷன் பண்ணி இப்போ ஏரோப்ளைன் இருக்கு ஸோ இதெல்லாமே ஐடியா தான் இப்போ கோவிட் வந்திருக்கு இதுல என்னென்ன ஐடியாஸ் எல்லாம் வந்தது புது புது ப்ராடக்ட் எல்லாம் நிறைய டெவலப் ஆகி வந்திருக்கு நம்ம இந்தியாலேயே அந்த ப்ராடக்ட் பண்றாங்க பாத்திருப்பீங்க நீங்க ஸோ அது ஒரு பெருமையான விஷயம் இந்தியாவில் அந்த ப்ராடக்ட் பண்றது வந்து இந்த ஐடியால வந்ததுதான் அந்த கோவிட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்றது இப்ப மாஸ்க்லயும் பாத்தீங்கன்னா நிறைய மாஸ்க் வந்துடுச்சு இதெல்லாம் அவங்கவுங்க ஐடியாஸ்ல பண்றாங்க பேஸ் ஃபுல்லா தெரியற மாதிரியே ஒரு மாஸ்க் பண்ணிருக்காங்க பாத்திருக்கீங்களா இந்த மாஸ்க் போட்டதே தெரியாது ஆனா அது மாஸ்க் இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் இன்னோவேஷன் பண்ணிருக்காங்க சோ தட் அந்த கோவிடுக்கு அது யூஸ் ஆகும் இதுக்கும் சோ ஐடியா அதே மாதிரி செகண்ட் வந்து அவங்க சொன்ன மாதிரி பிசினஸ் பிளான் வெரி இம்பார்ட்டன்ட் பேங்கர்ஸ் வந்து பிசினஸ் பிளான் இல்லைன்னா அவர் லோனே கொடுக்க மாட்டாரு ஸோ அந்த பிசினஸ் பிளானுக்கு வந்து இவங்க வந்து நல்லா ட்ரைனிங் கொடுக்குறாங்க நீங்க அதுவும் யூஸ் பண்ணிக்கணும் அந்த பிசினஸ் பிளான் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்க ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் கிட்ட போட்டு அதை எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னா பேங்கர்ஸ் 1000 கேள்வி கேட்பாரு உங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியாது கடைசியில் லோனுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும் இதே ஒரு பிஸ்னஸ் பிளான் நீங்களே போட்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இது பேலன்ஸ் ஷீட் இது எனக்கு இவ்வளோ டேர்ன் ஓவர் வரப்போகுது இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குது இவ்வளோ கிராஸ் ப்ராஃபிட்டு அதுக்கப்புறம் என்னோட இன்கம் டேக்ஸ் இவ்வளோ பே பண்ண போகிற டிப்ரிசியேஷன் இவ்வளோ அப்புறம் வந்து என்னோட நெட் ப்ராஃபிட் இவ்வளோ இதில் என்னோடய இஎம்ஐ கட்ட போகிறேன் அப்படின்லாம் நீங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட சொல்லும்போது அவருக்கு பெருமையாக இருக்கும் போன உடனே பேங்க் மேனேஜர்கிட்ட சார் எனக்கு லோன் கொடுங்க சார் அப்படின்னா எவ்வளோன்னு கேட்பாரு சார் தோராயம ஒரு கோடி கொடுங்க சார்னா அப்படின்னா அவர் மதிக்க மாட்டாரு நீங்க சார் கரெக்டா எனக்கு 80,25,200 ருபீஸ் அப்படின்னா அவர் யோசிப்பாரு இன்னும் அவர் கரெக்டா கேட்கிறாரு அப்படின்னு அப்ப என்ன பண்ணுவாரு டக்குன்னு சொல்லுங்க 82 லேக்ஸ் எதுக்கு வேணும்னா நீங்க சொல்லணும் சார் லேண்டு ஒரு 5 லேக்ஸ் சார் பில்டிங் ஒரு 10 லேக்ஸ் கட்ட போறேன் மிஷினரி எல்லாம் ஒரு 50 லேக் வாங்க போறேன் என்னோட ஒர்க்கிங் கேபிட்டல் இவ்வளோ நம்ம 3 மந்த்ஸ் ஒர்க்கிங் கேபிட்டல் இவ்வளோ என்னோட டேர்ன் ஓவர் இவ்வளவு வரப்போது இதுல இதுதான் எக்ஸ்பென்சஸ் அந்த மாதிரி சொன்னீங்களா பெருமையா இருக்கும் அவருக்கே சரி நம்ம கொடுத்த லோன் திருப்பி வரும்னு நினைப்பாரு அதனால அது ரெண்டாவது ஐடியா இப்பாருன்னு தேர்ட் வந்து மேடம் பிச்சிங் சொன்னாங்க அதுவும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பாட்ல வந்து என்ன பிசினஸ் ஐடியா டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி பண்ற ஒரு நல்ல கான்செப்ட் அது ஸோ இதுல கட்டாயமா கலந்துங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்
இப்ப நாங்க வந்து இந்த மூணு ஸ்டெப்புக்கு அப்புறம் தான் நீங்க கவர்மெண்ட் ஸ்கீமே வரணும். ஏன்னா கவர்மெண்ட்ல வந்து ஃபெசிலிட்டேட்டர் தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோ தமிழ்நாடோ. நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கு நாங்க ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கொடுக்குறோம், இந்த 25% சப்சிடி வரைக்கும். ஸோ அதுக்காக நீங்க மேடம் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜாயின் பண்ணீங்க, வெரி இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ நம்ம இப்ப கண்டினியூ பண்ணலாங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? அந்த ஸோ நம்ம இப்போ அந்த அம்மா ஸ்கில் ட்ரைனிங்ன்றத பார்த்தோங்க. அம்மா ஸ்கில் ட்ரைனிங்ல வந்து உங்களுக்கு நீங்க ஒரு லெபார்டரி ஓபன் பண்றீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்றீங்க, இல்ல ஒரு சிஎன்சி மிஷின் கம்பெனி வச்சிருக்கீங்கன்னா எம்ப்ளாயி போடுவீங்க. ஃபார் தட் எம்ப்ளாயி வி ஆர் கிவிங் 2000 rupees as a stipend. அதுதான் அந்த ஸ்கீம் அது. ஸோ அதுவும் நீங்க பார்த்து இது பண்ணிக்கலாம். அதுதான் அம்மா ஸ்கில். ஸோ அது பார்த்துட்டோம். அப்புறம் நாங்க அவார்ட்ஸ் தரோங்க. அவார்டு வந்து அவார்டு கூட நாங்க இங்க போட்டிருக்கோம் பாருங்க. அவார்ட்ஸ் எதுக்கு அவார்டு கொடுக்குறோம்? என்கரேஜ் பண்றதுக்கு. ஸோ இப்ப பாருங்க 2016, 2017, 2018, 2019 நாங்க ஆன்லைன்லயே அப்ளிகேஷன்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கெல்லாம் அவார்டு தரோம். அவார்டுக்கு எதுக்குன்னா நீங்க என்னென்ன அவார்டெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் அவார்டு, பேங்கர் குவாலிட்டி அவார்டு, அந்த அவார்டு இந்த அவார்டுலாம் நிறைய இருக்கு. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அவார்டு தரோம். அப்புறம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கு ஒரு அவார்டு தரும், உமன் என்டர்பிரனருக்கு அவார்டு தரும், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்போர்ட் அவார்டு தரும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்என்டி அவார்டு, இதெல்லாம் வந்து சிஎம் கையால் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய உன்னர் ஸ்கீமுங்க. அதுவும் நாங்கள் ஆன்லைன்லேயே இப்போ எல்லாமே பண்ணிட்டோம். ஸோ எவ்ரி இயர் நீங்கள் இந்த அவார்டு வாங்கலாம். இப்போ சக்தி மசாலா பார்த்தீங்கன்னா அவங்க எங்கள் ஆஃபீஸில் ஒரு 50,000 லோனுக்காக வந்தாங்க, 35,000 ஈரோடில். ஸோ பேங்க்குக்கும் ஆஃபீஸ்க்கும் நிறைய அலைஞ்சி அப்புறம் இவங்க எப்படியும் லோன் வாங்கினாங்க. அப்போ பேங்க்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அங்கங்க போயிட்டு. உங்களுக்கு தெரியும் பேங்க்ல லோன் வாங்கினோன்னா எவ்வளோ ப்ராப்ளம்னு. ஒன்னா அவங்க நல்லா ப்ராஜெக்ட் நல்லா இருந்தா தான் கொடுப்பாரு. அப்புறம் அவங்க அப்படியே டெவலப் ஆகி இப்போ கோடீஸ்வரங்களும் ஆயிட்டாங்க. ஷி ஹஸ் பிகம் கோடீஸ்வரர். இப்போ என்ன ஆச்சு, பேங்கர்ஸே அவங்க கிட்ட போயிட்டு மேடம் நீங்க கோடி கணக்குல வச்சிருப்பீங்க, எதனா டெபாசிட் இருந்தா எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமை மாறிடுச்சு பாருங்க. இது யாரால முடியும்? ஒன்லி ஆண்டர்பிரனர் கேன் டூ. ஆண்டர்பிரனர் தான் வித்தின் ஏ ஷார்ட் பீரியட் வித் திஸ் இன்னோவேஷன் நாலேஜ்ல பெரிய கோடீஸ்வரர் ஆகலாம். ஸோ அதனால வந்து அதெல்லாம் என்கரேஜ் பண்றதுக்கு தான் இந்த அவார்டு கொடுக்குறோம். ஸோ நார்மலா இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு அவார்டு தராங்க. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்ரி இயர் கேஷ் ப்ரைஸ் அதெல்லாமே நீங்க இதுல பாக்கலாம், எவ்வளவு அவார்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அக்னாலஜ்மெண்ட்டும் கொடுப்போம் உங்களுக்கு. நீங்க வந்து அவார்ட்ஸை பத்தி ஸ்டார்டிங்ல தெரிஞ்சுக்கணும்னா கூட அந்த ஜிஓஸ் அது இதெல்லாம் வந்து நீங்க எங்ககிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்னலாம் நீங்க வைக்கணும், உத்தியோகாத மெம்பரண்டம் வைக்கணும், டேர்ன் ஓவர், எந்த வெல்ஃபேர் ஸ்கீம் மெஷர் பண்ணீங்களா உங்க கம்பெனிக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சேஃப்டி நார்ம்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா, எனர்ஜி கன்சர்வேஷன், அப்புறம் ப்ரீவியஸா எதனா அவார்டு வாங்கியிருக்கீங்களா, ஐஎஸ்ஓ. இப்போ சேலத்துல பாத்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் அவர்லாம் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ இந்த இயர் அவருக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ எவ்ரி இயர் இந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்டா இருக்கும். அப்புறம் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வச்சு இதுக்கெல்லாம் நாங்கள் மார்க் போடுவோம். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இவ்வளோ மார்க்கு, குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் டாக்குமெண்ட் இருந்தா, அப்புறம் இது இந்த மாதிரியெல்லாம் போட்டோம். ஸோ தமிழ்லேயும் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த அவார்டு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைலிங் ப்ரொசீஜர் கூட இருக்கு பாருங்க, எப்படி நீங்கள் ஃபைல் பண்ணணும்னா ஒரு சார்ட் மாதிரி போட்டிருப்போம். எல்லாத்துலேயுமே இந்த சார்ட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர் தெரியல அப்படின்னா கூட நீங்கள் வந்து எங்களுடைய ஃப்ளோ சார்ட் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க இதுதான் எங்க அவார்டுடைய இது. ஸோ ஃபர்ஸ்ட் லாகின் ஆகணும், யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் கிரியேட் பண்ணி லாகின் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த டேட்டாஸ்லாம் கேட்போம். பெஸ்ட் உமன் ஆண்டர்பிரனர் அவார்டா, பெஸ்ட் ஸ்டேட் லெவல் அவார்டா, டிஸ்ட்ரிக்ட் லெவல் அவார்டா, அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரி கூட அவார்டு தரும். குவாலிட்டி அவார்டு 5 அவார்டு கொடுக்குறாங்க. பேங்கருக்கும் அவார்டு வி ஆர் கிவிங். யார் நிறைய லோன் கொடுக்குறாங்க, ஸோ ஃபார் தம் ஆல்சோ வி ஆர் கிவிங் ஏ அவார்டு. ஒரு 3 அவார்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது இப்படி தாங்க இருக்கும் அவார்டு அப்ளிகேஷன். உங்களோட ஃபோட்டோ ஐடென்டிட்டி, உங்களுடைய கம்பெனி ஃபோட்டோஸ் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணினதுக்கப்புறம் இது நீங்கள் ஆன்லைனில் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள் 3 இயர் டேட்டா கொடுக்கணும். நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட், லேண்ட் அண்ட் பில்டிங், மிஷினரி, எம்ப்ளாய்மெண்ட்டு இதெல்லாம் டேர்ன் ஓவரு. ஸோ இந்த 3 இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தால் அதுக்கு ஒரு மார்க் கொடுப்போம். டிக்ரீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் மார்க் கம்மியாகும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ வந்து 2-5 lakh, அடுத்த இயர் 10 lakh, அடுத்தது 20 lakhனா ஸோ இன்க்ரீஸிங் வருது. அதுக்கு அந்த மாதிரியெல்லாம் தான் இந்த அவார்டு நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் ஓகேங்களா உங்களுக்கு வந்து. ஸோ இது ஒரு ப்ரொசீஜர்.
உங்களோட ஸ்டேட்டஸ ட்ராக் பண்ணிக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி கான்டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் நான். ஸோ அக்னாலஜ்மெண்ட்டும் நான் உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணோடனே அக்னாலஜ்மெண்ட்டும் கொடுத்துருவோம் அந்த. ஸோ நம்ம மேக்ஸிமம் எல்லாம் பார்த்துட்டோங்க. மிஸ்லினியஸில் வந்து பேக்வர்ட் பிளாக்ஸ்லாம் என்னென்னன்றது இருக்குங்க, இதில் என்னென்ன ஏரியாலாம் பேக்வர்ட் பிளாக்ல வருது அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா பேக்வர்ட் பிளாக்ல சில சப்சிடிஸ்லாம் தரும். ஸோ எங்கள் அரியலூரில் எது இதெல்லாம் பேக்வர்ட் பிளாக் பார்த்தீங்கன்னா, டீபாலூர், திருமண்ணூர், செந்துறை, அரியலூர், இது ஆறும் பேக்வர்ட் பிளாக். இதுக்கு வந்து மானியம் கூடுதலாக தருவோம். ஸோ அதுதான் இது. அப்புறம் நம்ம ஒரு வெப்சைட் பார்க்காம விட்டுட்டோங்க, என்னன்னா ecbusiness.tn.gov.in. அது வந்து இந்த ஜிம்மில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன், அதில் வந்து எல்லா வெப்சைட்டும் அந்த லிங்க் ஆகுதுன்னு. அதில் வந்து அந்த ஆறாவது ஸ்டெப் சொன்னலங்க, ஆன்லைனில் அப்ளை பண்ணலான்ட்டு. அதில் நீங்கள் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட், ஃபயர் சர்வீசஸ், டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங், இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஜெம் போர்ட்டலில் நம்ம அதை பார்த்தோம், என்னென்ன வெப்சைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்ட்டு. இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு டைம் ரொம்ப ஆகும், நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இமிடியேட்டாக உங்களுக்கு ஒரு 1 மந்த்லேயே நாங்கள் கிளியரன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அதுதான் உங்களுக்கு இந்த ecbusiness.tn.gov.in வெப்சைட்டு. அது அந்த அந்த வெப்சைட் ஒண்டி நம்ம பார்க்காம இருக்கோம், அது இப்போ கொஞ்சம் பார்த்துடலாம். அது கொஞ்சம் இதுவாகிட்டுருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் இந்த கோவிட் உடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், லிஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரர், சப்ளையர். ஸோ இவங்கக்கிட்ட கூட நீங்கள் பிஸ்னஸ் பார்த்துக்கலாம், யார் யாரெல்லாம் இந்த கோவிடில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க அவங்களுடைய லிஸ்டெல்லாம் இதில் போட்டிருக்கோம். சானிடைசர் யார் பண்ணுறாங்க, அப்புறம் மாஸ்க் யார் பண்ணுறாங்க அவங்களுக்குலாம். அப்புறம் இந்த இன்சென்டிவ் பேக்கேஜ் சொன்னலங்க, அது ஸ்பெஷலாக கொடுக்குறோம், அதுவும் இதில் போட்டிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் வெப்சைட் ஸ்லோவாக இருக்குது. இப்போ மறுபடியும் நம்ம அந்த பவர் பாயிண்ட் ஸ்லைடுக்கே போகுங்க, அதுலேருந்து அந்த லிங்க் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்லைடு ஷேர் ஆகுதுங்களா? நோ சார், ஸ்லைடு இன்னும் ஷேர் ஆகல. இப்போ ஷேர் ஆகுது சார். இப்போ ஷேர் ஆகுது. ஓகே, நம்ம UAGP பார்த்தோங்க. ஜஸ்ட் ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். UAGP-ல வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, லெஸ் தென் 18 இயர்ஸ்க்கு முடியுமா? ஒரு க்வெஸ்சன் நான் பார்த்தேன் அந்த சாட்டிங்கில், whether for less than 18 years. So 18 years ku vande government la schemes nu varadu. Less than 18 years ku schemes varadunga, neengale ona own fund potu aarambichikalam. Ena neenga minor mari aidringa, neenga unga father oda sendu aarambikalam, but adukku government la vande after 18 years dhaan irukku. So neenga konja naal wait pannanum. Indha UAGP la indha rules la paathu nama 10 lakhs adala 5% நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், பேங்கர் மீதி 95% தருவாங்க ஸ்பெஷல் கேட்டகரிக்கு. நாங்கள் வந்து மானியம் வந்து 25% தருவாங்க, 2.5 லட்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக தருவோம். 10 லட்சத்தில் நீங்கள் ஒரு 50,000 போடணும், மீதி 7 லட்சம் தான் நீங்கள் பேங்க்கில் கட்டணும். ஸோ அதுதான் இந்த UAGP ஸ்கீமு. ஸோ இந்த அம்மா பாருங்கள், அரிக்கா நெட் ப்ரேட் பண்ணுறாங்க, இவங்க 3.68 லாக் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சப்சிடி 55,000 கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சயின்டிஃபிக் கிளாஸ் ஃபார் கெமிக்கல் லேபரேட்டரி பண்ணுறாரு, ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுதான் இப்போ நம்ம பார்த்தோம், ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ட்டு. ஸோ ஒரு 5,000 பீப்புளுக்கு தருவாங்க எவ்ரி இயர். தமிழ்நாடு ஃபுல்லாக 5,000 பேருக்கு இந்த ஸ்கீம் இருக்குது. சப்சிடியும் பார்த்தீங்கன்னா 30-40 கோடி கிட்ட வரைக்கும் கொடுக்குறோம். அடுத்த PMEGP-யும் பார்த்தோம், மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் பிஸ்னஸ், 25 லேக்ஸ்க்கு இருக்குது. இதுக்கு படிப்பே கிடையாது, குவாலிஃபிகேஷனும் கிடையாதுங்க, ஏஜ் கிடையாது இதுக்கு. ஸோ அவர் கேட்டார் இல்லைங்க, ஆனால் ஏஜ் வந்து கிடையாது இருந்ததுனால மினிமம் 18 இருக்கணும், அதுக்குள்ள இருந்தால் பேங்க்ல லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மைனர்ன்னு போட்டுட்டு உங்கள் ஃபாதரோடு சேர்ந்து பண்ணிடலாம், அப்படி பண்ணலாம் யாருன்னா கூட வச்சுட்டு. ஸோ இது வந்து 25 லேக். பிஸ்னஸ் செக்டார்னா காதி ப்ராடக்ட்ஸ் நீங்கள் சேல் பண்ணீங்கன்னா கிடைக்கும் பிஸ்னஸில். மற்றபடி மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் என்னவோ பண்ணலாம் நீங்கள். ஸோ 5% நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், 95% பேங்கர் லோன் தருவாங்க. நீங்க கிராமப்புறத்துல ஆரம்பிச்சீங்கன்னா 35% சப்சிடிங்க. ஒரு வில்லேஜில், ஒரு கிராமத்துல ஆரம்பிச்சீங்கன்னா 25 லட்சத்துக்கு 8.5 லட்சம் வரைக்கும் மானியம் கிடைக்கும் உங்களுக்கு. 8.75 லேக்ஸ் வரைக்கும் சப்சிடி கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த வெப்சைட்டு.
இவங்க பாருங்க சேலத்துல வந்து செப்பல் செய்யறாங்க, 10 லட்சம் தான் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, எவ்வளவு மிஷின் வாங்கியிருக்காங்க பாருங்க, 10 லாக்ஸ்ல இந்த லேண்டு பில்டிங் எல்லாமே கட்டிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து 3.5 லட்சம் மானியம் கொடுத்துருக்கோம், ஏன்னா இவங்க வில்லேஜில் ஆரம்பிச்சிருக்காங்க, 35% சப்சிடி கிடைச்சிருக்கு. ஸோ மீதி எவ்வளோ இருக்கு, 6.5 லேக்ல நீங்கள் ஒரு 50,000 போடணும், 4 லேக்ஸ் உங்கள் மணி, மீதி 6 லேக்ஸ் தான் நீங்கள் பேங்க்குக்கு ரீபே பண்ணணும். பாருங்கள் உங்களுக்கு மானியம் எவ்வளோ கிடைக்குது பாருங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுனால. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளூரில் வந்து நைலான் ஆயில் ஃபில்டர் பண்ணுறாங்க, 5 லட்சம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ மிஷின் இருக்குது பாருங்கள், 5 லேக்ஸில் ஓகே, 1.75 லேக் நாங்கள் மானியம் கொடுத்துருக்கோம். இதுதான் அந்த பிஎம்ஜிபி போர்ட்டல் நம்ம பார்த்தோம். இதுவும் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 இந்த ரெட்டு கலர் தான் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ், 1500 மெட்ருக்கு கொடுக்குறோங்க. சப்சிடி பார்த்தீங்கன்னா 60 கோடி வரைக்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் போர்டு, காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன், டிஐசி, மூணு பேருமே எலிஜிபிளுங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து கிராமத்தில் ஒண்டி தான் பண்ணுவாங்க, ஒன்லி ஃபார் ரூரல் ஏரியா. டிஐசி இஸ் ஃபார் அர்பன் அண்ட் ரூரல் ஏரியா. நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுவோம், இவங்க ஒரு கிராமத்தில் ஒண்டி தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது நம்ம நீட்ஸ் பார்த்தோம். நீட்ஸ்லையும் அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் என்டர்பிரனர், உங்கள் வீட்டில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் இதுவாக இருக்கணும். இதுவும் மேனுஃபேக்சரிங் சர்வீஸ், 10 லட்சத்துலேருந்து 5 கோடி வரைக்கும் கிடைக்கும். இப்போ ட்ரைனிங் கிடையாது, கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஐடிஐ டிப்ளமா டிகிரி தான் படி இருக்கணும், மினிமம் 21 மேக்ஸிமம் 35ங்க. யார், ஓசி கம்யூனிட்டி ஸ்பெஷல் கேட்டகரி, 45 இயர்ஸ் வரைக்கும் போகலாம். நீங்கள் 5% எடுத்துகிட்டு வரணும், மீதி 95% பேங்கர் லோன் கொடுப்பாங்க. ஒரு பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கலாம் நீங்கள். இது இப்போ 25% வரைக்கும் மானியம் கிடைக்கும், 30 லட்சம் வரைக்கும் மானியம் தரும், வட்டி மானியம் வேறு ஒரு 3% கிடைக்குங்க. இதில் 2 சப்சிடி உங்களுக்கு கிடைக்கிது இதில். இதுதான் அந்த வெப்சைட் தான் பார்த்தோம் நம்ம. இவர் பாருங்க பிரிண்டிங் ஒர்க் பண்ணுறாரு, நியர்லி 1.36 crore இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, நாங்கள் 25 லட்சம் மானியம் கொடுத்துருக்கோம் வெள்ளூரில். இது ஒரு சென்னை ஏரியா, இவர் டிசைனிங் அண்ட் பிரிண்டிங் ஒர்க்ஸ். நெக்ஸ்ட் இந்த உமன் என்டர்பிரனர் கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ட்ரை கிளீனிங் 67 லேக்ஸ் கொடுத்துருக்கோம், 5th சப்சிடி இவ்வளோ கொடுத்துருக்கோம், 15.47 லேக்ஸ். ஸோ இதுதான் நீட்ஸ் போர்ட்டல். இதுவும் ஒரு 1000 பேருக்கு கொடுக்குறோங்க, சப்சிடி ஒரு 100 கோடி வரைக்கும் இருக்குது. இதை தவிர இதுதான் நம்ம பார்த்தோம், 20% சிப்காட்ல ரிசர்வேஷன்ல இருக்கு, 30% வந்து மைக்ரோ இண்டஸ்ட்ரி சிப்கோல இருக்கு. பிரைவேட் எஸ்டேட் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 10 கோடி தரும். ஸ்டாம்ப் டியூட்டி எக்ஸம்ஷன் இருக்குங்க, 50%. எங்கன்னா நீங்கள் மைக்ரோ ஸ்மால் இண்டஸ்ட்ரி வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா எஸ்டேட்டில் ஆரம்பிச்சிங்கனாலும், பேக்வர்ட் பிளேக் ஏரியாவில் ஆரம்பிச்சிங்கனாலும், நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்குவீங்களே உங்கள் இடத்துக்கு, ஃபார் தட் 50% ரீஇம்பர்ஸ் பண்ணிடுறோம். இதுதான் கேபிட்டல் சப்சிடியெல்லாம் பார்த்தோம் நம்ம. 50 லட்சம் வரைக்கும் நாங்கள் மானியம் தரோம், அந்த ஒரு மிஷினரி கொண்டு சொன்னலைங்க. அதை தவிர உமன் எஸ்சி எஸ்டி இருந்தால் ஒரு 2 லட்சம் தரும். என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி டெக்னாலஜி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3 லட்சம் தரும். 25 பேர் எம்ப்ளாய் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு 5 லட்சம் தரும். ஸோ மேக்ஸிமம் 60 லட்சம் எங்ககிட்ட மானியம் வாங்கலாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டில். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப் என்டர்பிரனர் 60 லேக்ஸ் வரைக்கும் சப்சிடி வாங்கலாம், கேபிட்டல் சப்சிடி. மைக்ரோ இண்டஸ்ட்ரி, அப்புறம் த்ரஸ்ட் செக்டர் இண்டஸ்ட்ரி, அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரி, பேக்வர்ட் பிளாக் எல்லாருமே எலிஜிபிள். எக்ஸ்பேன்ஷன் டைவர்சிஃபிகேஷன் கூட பண்ணலாம் நீங்கள். ஸோ அந்த மீடியம் வர வரைக்கும் நீங்கள் சப்சிடி வாங்கிட்டே இருக்கலாம் எங்ககிட்ட, மீடியம் இது வரைக்கும். இதுதான் அதோடைய பர்ஃபார்மன்ஸ். ட்ரஸ்ட் செக்டர் நம்ம இதுதான் பார்த்தோம் நெட்டில் கூட. இது இதில் இந்த ஏரியா எங்கே ஆரம்பிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து மிஷினரி சப்சிடி இருக்குது. பவர் சப்சிடி அதே மாதிரி சொன்ன 20% கொடுக்குறோம், அதுவும் மைக்ரோ இண்டஸ்ட்ரி, அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரி, பேக்வர்ட் பிளாக் இண்டஸ்ட்ரி எல்லாருக்கும் உண்டு. எக்ஸ்பென்ஷன் டைவர்சிஃபிகேஷன் கூட உண்டு. இப்போ ஒரு மிஷின் வாங்குறீங்க, 5 வருஷம் கழிச்சு இன்னொரு மிஷின் வாங்குறீங்க, அந்த மிஷின் கொண்டு மானியம் கொடுப்போம் பவர் கன்சம்ஷனுக்கு. ஸோ இதெல்லாம் ஜென்ரேட்டர் அதே மாதிரியே 25% தரும், 5 லட்சம் வரைக்கும். கன்னியாகுமரியில மானியம் கொடுத்துருக்கோம், பேக்கரி பண்றாரு. சோ மேக்ஸிமம் எங்களுடைய இதுல நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ 7th ஸ்டெப்ல வந்து நம்ம எங்க பணம் வருது அதெல்லாம் பார்த்துருக்கோம். இது தவிர முத்ரா ஸ்டாண்டப் மானியம் கிடைக்காது அந்த ஸ்கீமு, அது தமிழ்நாடுல எல்லா பேங்க்லயும் கொடுப்பாங்க. ஆனா நீங்க அதை எங்க கவர்மெண்ட் ஸ்கீமோட சேர்த்தீங்கன்னா மானியம் கிடைக்கும். அதுதான் 7th ஸ்டெப்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது 8th வந்து ட்ரைனிங் எல்லாம் இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அடுத்தது 9th ஸ்டெப்ல ஐடிஐ, இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி, ஃபேக்டரி ஆக்ட் இதெல்லாம் பண்ணிடணும். இஎஸ்ஐ இபிஎஃப் எல்லாம் முடிச்சோடனே 10th ஸ்டெப்ல இப்போ உத்தியோக ஆதார் மெமரண்டம் பதிலாக உத்யாமி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க மேக்ஸிமம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். இந்த ஒரு வெப்சைட்டு தான் நம்ம easybusiness.tn.juvi.in அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு நான் அதை இன்னும் காமிக்கலாது. அதே மாதிரி மார்க்கெட்டிங்கில் வந்து நாங்கள் இஎம்டி எக்ஸம்ஷன்லாம் கொடுக்குறோம். 25% கவர்மெண்ட் பர்ச்சேஸ் எல்லாமே எம்எஸ்எம்இ கிட்ட இருந்தாங்க பண்ணுறோம். புது என்டர்பிரனரா கூட இருந்தால் கூட உங்களுக்கு எலிஜிபிள். இதெல்லாம் எங்களுடைய சோஷியல் மீடியா வெப் பேஜ், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப், இதிலெல்லாம் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம். காட்டேஜ் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கூட நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நான் அந்த அம்மா ஸ்கில்லு இது எம்எஸ்சிஎஃப்சி என்னன்னாங்க, நீங்கள் பெரிய கம்பெனிக்கு சப்ளை பண்ணிடுறீங்க, அவங்க பணம் திருப்பி கொடுக்கலன்னா நாங்கள் நீங்களும் அவங்களும் அட்வொகேட் கூப்பிட்டு வந்து அதுவும் நாங்கள் சமாதானம் பண்ணி கொடுப்போம். அதுவும் எங்கள் கவர்மெண்ட் டிஐசியில் பண்ணுறோங்க. அதே மாதிரி ஒரு சிக்யூனிட் ஆயிடுச்சுனாலும் கொடுக்குறோம், அவார்டெல்லாம் தரோம். ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் நம்ம பார்த்துட்டோம். என்னுடைய இமெயில் ஐடி தரேன், அதை நோட் பண்ணிங்க. நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம்ஸ் எல்லாம் இதே மாதிரியே நிறைய இருக்குது. ஸோ அதுவும் ஒரு 1 hour மேலே போகும். நான் அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீக் இஃப் டைம் இஃப் தேர் கிவன் பர்மிஷன் ஐ வில் கவர் இட். ஸோ அதெல்லாம் தான் இந்த என்னுடைய எண்டில் வந்து என்னுடைய இமெயில் ஐடி நான் தரேன். இதெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதுக்கும் இதே மாதிரி பாதி இருக்கு அவங்களுக்கும். அவங்கள நிறைய புது இண்டஸ்ட்ரீஸ்க்கெலாம் தராங்க. ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி கிளஸ்டர் ஆஃப் யூனிட்ஸ்க்கெலாம் நாங்கள் கொடுக்குறோம் கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ். என்னோட இமெயில் ஐடி வந்து நீங்கள் அசோசியேஷனில் மெம்பர் ஆனீங்கன்னா நல்லது. டிரான்ஸ்டியா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு அசோசியேஷன் இருக்குது, கோயம்புத்தூர் கொடிஸ்டியா, மதுரை மடிஸ்டியா. ஸோ இவங்களோட போனீங்கன்னா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் அதில் செக்ரட்டரி அது மாதிரிலாம் ஆகலாம். ஓகேங்களா? ஓகே, என்னோட இமெயில் ஐடி நோட் பண்ணிங்க. இந்த ஐஎஸ்ஓக்கு ஒரு 1 lakh தரோன்னு சொன்னாங்க, அதுதாங்க இதுவும் எங்களோட ஸ்கீம் தான். இதுக்கு ஒரு 1 lakh வரைக்கும் தரும். இசட்டு ஃபுட்டு லைசன்ஸ் வாங்கினீங்கன்னா கூட நாங்கள் உங்களுக்கு மானியம் தரோம். இதை தவிர எம்டிபின்னு ஒன்று இருக்குங்க. இவங்க வந்து ஃபாரின் கண்ட்ரியில் நீங்கள் எக்ஸிபிஷன் போகிறது, இப்போ நாங்கள் டிஃபென்ஸ் காரிடர்லாம் நடத்தணும், அதெல்லாம் இவங்க தான் கிட்ட இருந்து நடத்துனாங்க. ஸோ இது 4 தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, இவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்கள் டிஐசி கமிஷனரேட் ஆஃப் சிப்கோ உங்களுக்கு வந்து பில்டிங்லாம் கொடுக்குறாங்க. டிஐசி வந்து பில்டிங் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, மிஷினரியெல்லாம் வாங்குறது, அந்த சப்சிடிஸ்லாம் இதில் பார்த்தோம். இடிஐயில் ட்ரைனிங் கொடுப்பாங்க அதுக்கப்புறம். அப்புறம் இவங்க வந்து ஃபாரின்க்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது. இந்த 4 டிபார்ட்மெண்ட்டை தாங்க எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு இது 4 தேவைப்படும். ஓகேங்களா? இது தவிர பெரிய இண்டஸ்ட்ரினா டிட்கோ அவங்களாம் லேண்டு கொடுப்பாங்க சிப்காட்டுக்கு. டிஐசி பெரிய பெரிய லோன்லாம் தருவாங்க, 30 crore, 50 crore எல்லாம். அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய ஸ்கீம்ஸ் இவங்களாம் நிறைய வச்சுருக்காங்க, 6% subsidy வரைக்கும். அதே மாதிரி கைடன்ஸ் பியூரோ இவங்க வந்து ஜெர்மன்லேருந்து வர கம்பெனி, ஜப்பான் கம்பெனி இவங்கெல்லாம் இவங்க தான் ரிஜிஸ்டர். இந்த ஜிம்மு சொன்னாலங்க குளோபல் இன்வெஸ்டர் மீட் அதெல்லாம் இவங்க தான் பண்ணுறாங்க. இதுதாங்க என்னுடைய வெப்சைட்டு. சார் ஒரே ஒரு அந்த ஈஸி பிசினஸ் வெப்சைட் காமிச்சிடலாமா இல்ல பாத்துப்பாங்களா? ஈஸி பிசினஸ் tn.juvi.in சார் காமிச்சிடலாம் சார், நோ இஷ்யூ சார், காமிச்சிடலாம். காமிச்சிடலாம், க்வெஸ்சன் செஷன் பண்ணுங்க. அது அதுதான் உங்க அப்ப கொஞ்சம் இதுவா இருந்தது. ஒரே ஒரு முக்கியமான வெப்சைட் காமிக்கிறேங்க, அது வந்து ஈஸி பிசினஸ் tn.juvi.in. அது வந்து உங்களுக்கு நான் சொன்னலங்க அந்த 6th ஸ்டெப் அது அந்த இதுல லிங்கிங் கொஞ்சம் இதுவா இருந்தது. www இது வந்து அந்த லைசன்ஸ் சொல்லியிருந்தானுங்க, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட், ஃபயர் சர்வீசஸ், எல்லா டிபார்ட்மெண்ட் கிளியரன்சஸும் 1 month நாங்கள் கொடுத்துருவோம் சொல்லியிருந்தோம் இல்லைங்க. அதுதான் இந்த வெப்சைட்டு. இது மைக்ரோ ஸ்மால் மீடியம் அண்ட் லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த ஸ்லைடு தெரியுதுங்களா? எஸ் சார், எஸ் சார், எஸ் சார், தெரியுதுங்களா? ஓகே. ஸோ இதுதாங்க அந்த வெப்சைட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ நீங்கள் இருக்குது. இது வந்து லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் உடையது. அந்த கைடன்ஸ் பியூரோ சொன்னாங்க அவங்களுடைய வெப்சைட்டு. நீங்கள் பெரிய இண்டஸ்ட்ரி லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் அப்ளை பண்ணணுன்னா டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த லைசன்ஸ் கிடச்சிடும். இண்டஸ்ட்ரியல் ஹெல்த் அண்ட் சேஃப்டி, சிப்காட்டு, சிஎம்டிஏ, சென்னை மெட்ரோபாலிட்டன், எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் இவங்க வீட்டுக்கெல்லாம் இவங்க தான் இது கொடுப்பாங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் லைசன்ஸு, அப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட், ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன், இபி கனெக்ஷன். இபிக்கு நீங்கள் போய் அங்கே இபி ஆஃபீஸ்லாம் போக வேண்டாம், ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அவங்களே உங்கள் இடத்துக்கு வந்து பார்த்துட்டு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ 1 month எல்லாமே கிடச்சிடுங்க உங்களுக்கு. இந்த எல்லா லைசன்ஸுமே 1 month வாங்கிடலாம். சிஎம்டி அப்ரூவல், ஃபயர் சர்வீசஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட், டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங், இன்ஸ்பெக்டர் ஆஃப் பாய்லர் எல்லாம். ஸோ இங்கே ரைட்டில் பாலிசியெல்லாம் இருக்குது பாருங்கள். தமிழ்நாட்டில் வந்து ஏரோ பாலிசி, சோலார் பாலிசி எல்லாமே இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இண்டஸ்ட்ரியல் பாலிசி எல்லாம் இருக்குது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ். இந்த எம்எஸ்எம்இன்னு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம பார்த்தா எம்எஸ்எம்இ வந்துடும். ஸோ இதுவும் இதே மாதிரி தான் இருக்கும்.
இதுவும் நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணீங்கன்னா 1 மந்த்க்குள்ள உங்களுக்கு லைசென்ஸ் கிடைச்சிடும். இப்ப பாத்தீங்கன்னா டைரக்டரேட் ஆஃப் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் அதே தான். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் போயிடும், டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணணும், அவங்க ஆன்லைன்லயே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்துருவாங்க 1 மந்த்க்குள்ள. ஓகேங்களா? ஸோ இங்க லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா நான் சொன்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கூட இருக்கு பாருங்க, யூஏஜிபிஎம் நீட்ஸ், நான் சொன்ன கேபிட்டல் சப்சிடி ஸ்கீம்லாம் இருக்கு, சிட்கோ லேண்ட் அலாட்மெண்ட் கூட இருக்கு பாருங்க, ஃபெசிலிட்டேஷன் கவுன்சில்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்க நல்லா பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெப்சைட், நீங்க எல்லா லைசன்ஸும் வித்தின் 1 மந்த்லயே வாங்கிடலாம். ஸோ என்னுடைய இமெயில் ஐடி தரங்க, நீங்க நோட் என்னுடைய லாஸ்ட் ஸ்லைட் தெரியுதுங்களா? Yeah, we can see, sir. Okay, okay. ஸோ அந்த சேட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு க்வெஸ்சன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. பிலோ 18 இயர்ஸ் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த ஸ்கீம்ல வராது, நீங்க 18 இயர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க நீங்க மைனரா போட்டு உங்க ஃபாதரை வச்சு நீங்க அப்ளை பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணலாம் சார். இன்னொருத்தர் வந்து க்வெஸ்சன் கேட்டிருக்காரு, யூடியூப் லைவ் போனதுனால அதுல இருந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஃபார் 35% சப்சிடி வில்லேஜ் ஏரியா கேன் பி அக்செப்டட் அஸ் ட்ரான்சிட் கோவான் கேட்டிருக்காரு. 35% சப்சிடி வில்லேஜ் ஏரியா கேன் பி அக்செப்டட், இல்ல இது இல்ல 35% வில்லேஜ் ஏரியா இருக்கலாங்க. ட்ரான்சிட்கோ வந்து லேண்டு தான் கொடுக்குது உங்களுக்கு. ஸோ அந்த லேண்டு நீங்க வில்லேஜ்ல வாங்கிட்டு இந்த 35% சப்சிடி கிடைக்கும் உங்களுக்கு. லேண்ட் பில்டிங் மிஷினரி மூணுத்துக்குமே சப்சிடி கிடைக்கும். ஸோ நீங்க சிட்கோல வந்து லேண்டை வாங்கிட்டு 25 லேக்ஸ் லோனு, லேண்ட் ஒரு 5 or 10 lakhs வரைக்கும் வாங்கிட்டு, இல்லை அவர் கொஞ்சம் பணம் போட்டு வாங்கிட்டு மீதியை வந்து பண்ணலாம். உண்டு வில்லேஜ்ல 8.75 lakhs வரைக்கும் சப்சிடி தரோம் நாங்க, கட்டாயமே கிடைக்குங்க அது. இன்னொருத்தர் வந்து ஒருத்தர் வந்து அந்த 18 இயர்ஸ் கீழே கேட்டிருந்தாருங்க, அவங்க அவரு அவருக்கு என்ன சொல்றேன்னா கொஞ்சம் நீங்க அந்த மைனர் மாதிரி இருந்தா அப்ளை பண்ணுங்க, அப்புறம் இல்லைன்னா உங்களுக்கு ஓன் ஃபண்ட் இருந்தா நீங்க ஆரம்பிக்கலாம், பட் வந்து கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும், ஏன்னா நீங்க மைனரா இருக்கிறதுனால அது பண்ணணும். இன்னொருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, ஃபேக்கல்டி இருங்க ஒரு நிமிஷம், இது அப்ப படிச்சு பார்த்தேன், ஃபார் எய்டட் ஸ்டூடெண்ட்ஸ். ஓ இதெல்லாம் உங்க மேடம் உடைய க்வெஸ்சன்ஸ் மேல பார்த்து வெதர் திஸ். ஓகே சார், என்னோட கான்டாக்ட் டீடைல் ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, அது இங்க இருக்கு பாத்துங்க சார். இஸ் தேர் எ சம் ஸ்கீம் பிலோ 18? அதுதான் நான் சொல்லிட்டேன். வேற ஏதோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், நோ ஃபார் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ் ஷல் வி கேன் கோ டு யூடியூப். பிபிடி எல்லாரும் கேட்டிருக்கீங்க, நான் சிலதெல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணிட்டு நான் அனுப்புறேன், ஏன்னா எனக்கு இந்த கவர்மெண்ட் இதெல்லாம் சிலது இருக்கு. சி ஃபார் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் இஸ் இட் அப்ளிகபிள் ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட் ஆர் அலுமினி ஆல்சோ கேட்டிருக்காரு இவர் சரவணன் பிஏ. ஸோ சரவணனுக்கு என்ன பதில்னா, அலுமினி அப்ளை பண்ணலாம், நாட் ஓன்லி ஸ்டூடெண்ட், இவர் அலுமினி கேன் ஆல்சோ அப்ளை, அதர் வெளி அவுட் சைட் ஆண்டர்பிரனர் ஆல்சோ கேன் அப்ளை, நாட் ஓன்லி ஃபார் ஸ்டூடெண்ட் இது, எனி ஆண்டர்பிரனர். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்னா 4th year ஸ்டூடெண்ட்ஸ் யூ கேன் அப்ளை. Alumni means you have gone out of college also, you can apply. Okay, ingla? Mr. Saravanan ka adu badal purinjirukku nenikiren. So, vera adu questions so illa. Nare epdi designs porranga, avangalukku or thanks solikiren. Excellent sir. Excellent vandha presentation. Excellent. Thank you sir. Thank you sir. Sir, once again sir, yeah, please participant screen la irukkaringa. Sir is a government officer, avaru class eduthittu irukkumbodhu indha mari pandradhu. Sir, sir, sir. For sales based agriculture business Tamil Nadu la government offers iruka sale based agriculture business adanga 5 lakhs and the UAGP la irukenga. So unemployed youth employment generation irukenga adula neenga agriculture business pannalam 5 lakhs varaikum and the loan kadaikum ungalku. Khadi products ku vande PMG
ப்ராடக்ட்ஸ் இருக்கு கிடைக்கும் பட் அது வந்து அக்ரி பிசினஸ் ஓரியன்ட் காதி ப்ராடக்ட்ஸ்லாம் இந்த தேன் இன்னும் நிறைய இருக்குல்லங்க நம்ம காதி ப்ராடக்ட்ஸ் அக்ரிகல்ச்சர் ஓரியன்ட் அதெல்லாம் 10 lakhs வரைக்கும் பிஎம்இஜிபி ல வாங்கிக்கலாம் யூஏஜிபி யூ கேன் கோ அப் டு 5 lakhs ஸோ அதுதான் இந்த ஸ்கீம் அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் ஸோ அந்த ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாட் இஸ் த மினிமம் ஏஜ் ஃபார் உத்யோக ஆதார் ஸ்டார்ட் அப் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு ஏஜ் எல்லாம் கிடையாதுங்க வாசிம் பில்லிஜி அவருக்கு என்ன சொல்றேன்னா தெர் இஸ் நோ ஏஜ் லிமிட் எனி ஒன் கேன் அப்ளை ஃபார் உத்யோக ஆதார் பட் நவ் உத்யோக ஆதார் இஸ் ரீப்ளேஸ்ட் பை உத்யாமி ரிஜிஸ்ட்ரேஷன் ஸோ உத்யோக ஆதார் இப்போ போக போது உத்யாமி ரிஜிஸ்ட்ரேஷன் இஸ் கோயிங் டு கம் ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மற்றபடி கேன் கெட் பிபிடி பிபிடி நான் சாருக்கு அனுப்புறேன் ஏன்னா ஒரு 2 or 3 weeks அட்டன் பண்ண கூட நான் என்னால சில கவர்மெண்ட் டேட்டா எல்லாம் இருக்கு அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஐ வில் சென்ட் இட் ஓகே சம் சார் அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்காரு சார் வாட் ஆர் தி ப்ராடக்ட் விச் வி ஹேவ் குட் மார்க்கெட் பொட்டன்ஷியல் அண்ட் நாட் பீயிங் manufactured இன் இந்தியா அதுவாங்க இல்ல சார் கேன் என்ஆர்ஐ அப்ளை ஃபார் எனி ஸ்கீம்ஸ் ஆர் தி எலிஜிபிள் யா எலிஜிபிள் யூ கேன் யூ ஆர் எலிஜிபிள் ஹியர் see you can find one partner here and avura vechittu you can initially invest with that partner அப்புறம் நீங்க அங்க இருந்து இங்க வந்துட்டு கூட யூ கேன் கண்டினியூ தட் பிசினஸ் சோ எஃப்டிஐ இன்ஃப்ளோ மாதிரி தாங்க என்ஆர்ஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்றாங்க லைக் தட் யூ கேன் அப்ளை பட் ஒன் ஹூ இஸ் கோயிங் டு டு பிசினஸ் ஷுட் பி ஹியர் யூ கேன் கிவ் மணி டு ஹிம் யூ கேன் பி ஒன் ஆஃப் த பார்ட்னர் சம் ஷேர்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நாம்ஸ் வச்சிருக்காங்க இவ்வளவு வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்ட்டு யூ கான் புட் 100% அண்ட் ஸ்டார்ட் ஃப்ரம் தேர் யூ கான் ரன் இயர் பை கீப்பிங் எம்ப்ளாயி அது நாட் அலவுடு You can invest in one company like foreign direct investment. Through that you can do. அப்புறம் foreign driver, what are the products which have good market potential and not being manufactured in India? So, இது வந்து நீங்க Ministry of Commerce and Industry பார்த்தீங்கன்னா அதுல வந்து export products எல்லாம் இருக்கும் அதுல யார் யாரெல்லாம் எங்க எங்க export பண்றாங்கன்னு With that you can find it which have good, very good market. அது அங்கதான் நீங்க பார்க்க முடியும் ஏன்னா நிறைய இம்போர்ட் பண்றாங்க நம்ம கண்ட்ரீஸ் ஸோ அதுல வந்து விச் ஹேவ் குட் பொட்டன்ஷியல் அந்த இம்போர்ட் பண்ணும்போது அந்த பொட்டன்ஷியல் உங்களுக்கு தெரியும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கோவிட் உடைய டெஸ்டிங் கிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணோம் சைனால இருந்து அப்புறம் இதை பார்த்துட்டு என்ன பண்ணாரு பூனாலேயோ சம் நார்த் இந்தியா இஎஸ் டெவலப் இஸ் ஓன் கேட் ஸோ அந்த மாதிரி நீங்க அந்த இம்போர்ட் பண்ற இதுவெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அதை வச்சுட்டு நீங்க மேனுஃபேக்சர் பண்ணலாம் ஃபார் எக்ஸாம்பிள் பென் டிரைவ் யாருமே இங்கே பண்ணலாம் யூ கேன் டூ தட் நீங்க அதே காப்பி பண்ண முடியாது you have to design new one and get patent and do so அந்த மாதிரி minister of commerce and industry website ல you can go and get that market potential ஏன்னா உங்களுக்கு import பண்ற product தானே நீங்க இங்க manufacture பண்ணி இங்க sell பண்ண முடியும் அதுதான் very good market potential so that is answer for pari final year bb and bcom students apply பண்ணலாமா சார் எஸ் யூ கேன் அப்ளை நோ ஆஃப்டர் ஃபினிஷிங் பிபி அண்ட் பிகாம் ஒன்லி யூ ஹவ் டு அப்ளை நவ் யூ ஹவ் டு வெயிட் சி 20 ஆஃப்டர் ஃபினிஷிங் நவ் யுவர் ஃபோர்த் இயர் கம்மிங் அவுட் மீன்ஸ் யூ கேன் இமிடியட்லி அப்ளை ஸ்டூடெண்ட்ஸ் கான்ட் அப்ளை சி ஸ்டூடெண்ட் யூ கேன் டூ ப்ரிப்பரேட்டரி ஒர்க் நவ் ஆஃப்டர் கெட்டிங் யுவர் டிகிரி ஆர் இப்போ ஏப்ரல்லேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னா யூ கேன் இமிடியட்லி அப்ளை அந்த இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட் கேன் அப்ளை என்னன்னா ஆஃப்டர் இன்னோவேட்டிங் ஆஃப்டர் கம்மிங் அவுட் ஆஃப் திஸ் காலேஜ் யூ ஹவ் டு ஸ்டார்ட் எ நியூ பிஸ்னஸ் அதுதான் மெயின் நீங்கள் இன்னோவேட் பண்ணி பிஇ டிகிரி வாங்கிட்டு போயிடக்கூடாது யூ ஹவ் டு ஸ்டார்ட் அன் ஆண்டர்பிரினர்ஷிப் அதுக்கு தான் அந்த 2 lakhs வாட் பிளான் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதுதான் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் வீக் நான் அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன் அதில் கூட நிறைய உங்களுக்கு தராங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் ஸோ அதுவும் உங்களுக்கு இருக்குது ஐ ஹாவ் ஏ க்வெஸ்சன் இஃப் ஐ ஹாவ் to meet GM or DGM in DIC. DGM கிடையாதுங்க GM தான் இருக்காரு DIC-ல இஸ் தட் ஐ ஹாவ் டு டேக் அன் அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லைங்க நீங்கள் நேராக போய் பார்க்கலாம் அவர் ஜிஎம் இன்ஜினியர்ஸ்லாம் இருப்பாங்க டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டரில் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருப்பாங்க அவங்கள போய் நீங்கள் நேராக மீட் பண்ணி உங்களோட டவுட் எல்லாம் கேட்கலாம் அப்பாயின்மெண்ட் எல்லாம் தேவையில்லைங்க யூ கேன் ஸ்ட்ரேட் அவே கோ தெர் இஸ் டெக்னிக்கல் ஸ்டாஃப் அவைலபிள் தேர் இப்போ ஜிஎம் இல்லைன்னா கூட அவருக்கு வந்து ஃபீல்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க அவங்க தே வில் எக்ஸ்பிளைன் யூ ஃபார் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் கேன் பி அப்ளை ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து சர்வீஸ் செக்டருங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம் அந்த யூஏஜிபியில் 5 lakhs வரைக்கும் வாங்கலாம் ஒரு கார்லாம் வாங்கி போட்டலாம் ஸோ யூ கேன் அப்ளை யூ கேன் பை கார் ஆர் ஆட்டோ அப்படி பண்ணி பண்ணலாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஹேவிங் ஐடியா பட் தே டோன்ட் ஹாவ் அவுட் டு ஸ்டார்ட் அதுக்கு தான் நீங்கள் ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணணும் இப்போ மேடம் சொன்னாங்களேங்க உங்களுக்கு ஐடியா இருக்குது அவுட் டு ஸ்டார்ட் அப்படின்னாங்களேங்க
அவங்களோட ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணுங்க. ஐடியா இருக்கு, ப்ராடக்ட் டெவலப் பண்ணுங்க, பிஸ்னஸ் பிளான் போடுங்க, அப்புறம் பிச்சிங் ஆஃப் ஐடியாஸ். ஸோ அவங்க 3 மாடியூல் சொன்னாங்கல்லங்க, அதெல்லாம் அட்டன் பண்ணுங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியும்னா யூ கேன் இமிடியட்லி ஸ்டார்ட், பட் இனிஷியலி யூ ஹவ் டு கெட் சம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுவும் இருக்கு. தமிழோட ஸ்கில் டெவலப்மெண்ட்ல ஸ்கில் ட்ரைனிங்லாம் கூட உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. சிஎன்சி மிஷின், டெய்லரிங், பியூட்டி பார்லர் அப்படின்லாம் தராங்க. அதெல்லாம் அந்த உடைய ட்ரைனிங் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்குங்க கிண்டியில், அவங்க எல்லா ஏரியாஸ்லையும் ஃப்ரீயாக ட்ரைனிங் தராங்க. டெய்லரிங், டெக்ஸ்டைல், லெதர். ஸோ ஒரு 6 மந்த் கொடுத்துட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சர்டிஃபிகேட். ஸோ அது கூட நீங்கள் வாங்கலாம். வாட் ஆர் த ப்ராடக்ட்ஸ் விச் ஹவ் குட் மார்க்கெட் பொட்டன்ஷியல் அண்ட் நாட் பீங் மேனுஃபேக்சர்ட் இந்தியா, அது சொல்லிட்டேன். ஸோ ஓகே, தேங்க்யூ ஃபார் நைஸ் நைஸ் கிளாரிட்டி ஆன் என்ஆர்இ ஸ்டார்டிங் பிஸ்னஸ். சார் மெக்கானிக்கல் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணலாம். எஸ் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் ஆஃப்டர் ஃபினிஷிங் யூர் டிகிரி யூ கேன் அப்ளை. நவ் யூ கேன் டூ தட் ப்ரிப்பரேட்டரி ஒர்க். நான் 10 ஸ்டெப்ஸ் சொன்னேன் இல்லைங்க, அதில் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் எப்பயே பண்ணலாம். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்புறம் வந்து இன்னும் மார்க்கெட் ஸ்டடி பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் இப்போ பண்ணி வச்சுக்கலாம். மிஷின் எங்கே வாங்குறது, அந்த ஜெம் வெப்சைட்டில் போய் பார்க்கறது, அந்த ப்ரிமினரி இந்த பர்ட் சார்ட், சிபிஎம் சார்ட் சொல்லுவாங்களாங்க, ப்ரோக்ராம் எவால்வேஷன் ரிவ்யூ டெக்னிக், கிரிட்டிக்கல் பாத் மெத்தட், அதெல்லாம் போட்டு வச்சுங்க. பி ஃபைனல் இயர் முடிக்கும் போது டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. இப்போ சம் ஒர்க் யூ கேன் டூ. ஃபைனல் இயர் பிபிஏ கேன் அப்ளை, அதை சொல்லிட்டேன். ஓகே, வேற க்வெஸ்சன், வாட் இஸ் த காஸ்ட் ஆஃப் பேட்டன்டிங் அண்ட் ஐடியா? சி, பேட்டன்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தேர் கிவிங் 1 lakh ஃபார் இந்தியன் பேட்டன்ட். இன்டர்நேஷனல் பேட்டன்ட் வாங்கினீங்கன்னா 5 lakhs வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க. நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல 2 lakhs கொடுக்குறோம். பட் அப்புறம் வந்து இது அவங்க வந்து ட்ரேட்மார்க்குக்கும் தே ஆர் கிவிங் அப் டு 10,000. ஸோ பேட்டன்ட் அதுவும் இல்லாமல் ஸ்டார்ட் அப் இந்தியாவில் நெக்ஸ்ட் வீக் கூட சொல்கிறேன், ஃபார் பேட்டன்ட் 80% தே ஆர் ரீஎம்பர்சிங். இப்போ நீங்கள் 1 lakh ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா 80% தே வில் ரீஎம்பர்ஸ் யூ டு ஒன்லி 20%. அந்த பேட்டன்ட்டுக்கு உண்டான செலவுலாம் தட் ஃபெசிலிட்டேட்டர் வில் டேக் கேர். யூ நோ நீட் டு பே எனி ஃபீஸ் டு தட் பேட்டன்ட். அதனால அவங்க ஃபெசிலிட்டேட்டர் வெப்சைட் உடைய நேம் எல்லாம் ஸ்டார்ட் அப் இந்தியா வெப்சைட்ல இருக்கு. ஓவர் ஆல் வில் ஹெல்ப் யூ டு கெட் பேட்டன்ட். ஸோ அந்த வெப்சைட்ல போய் நீங்க பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். ஆக்சுவலாக 8,910 ஏதோ ஃபீஸ் இண்டிவிஜுவல் பேட்டன்ட்டுக்கு. கம்பெனி பேட்டன் மீன்ஸ் அரௌண்ட் 30,000-32,000 யூ ஹவ் டு பே. ஸோ வாட் எவர் யூ ஆர் பேயிங் ஃபார் இண்டிவிஜுவல் பேட்டன்ட் யூ கேன் கெட் ரீஎம்பர்ஸ்மெண்ட். ஸோ வாசிம் பாஜ், ஆர் வி எலிஜிபிள் டு அப்ளை அண்ட் கெட் ஸ்கீம் ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சொல்லிட்டேன். வாட் ஆர் த சர்டிஃபிகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் வி ஹவ் டு டூ ஃபார் ஃபுட் ப்ராசஸிங் மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசஸ்? ஸோ ஃபுட் ப்ராசஸிங் தான் அந்த ஃபேசி லைசன்ஸ் நீங்கள் வாங்கணும். ஃபுட்டு ப்ராடக்ட் இருக்குல்லங்க, ஸோ யூ ஹவ் டு கெட் தட் எஃப்ஏஎஸ்எஸ்ஐ லைசன்ஸ். அது வந்து உங்களுக்கு நெட்டில் பாருங்கள், அட்ரஸஸ்லாம் இருக்கும், டிஎம்எஸ் கேம்பஸில் இருக்குது. யூ ஹவ் டு அப்ளை அண்ட் கெட் இட். அதுக்கு கூட நாங்கள் நீங்கள் என்ன செலவு இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதில் எங்கள் டிஐசியில் வந்து வி ஆர் ரீஎம்பர்சிங். 1 lakh வரைக்கும் சொல்லியிருந்தாங்களாங்க ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ் தட் ஸ்கீம். ஸோ ஆண்டர்பிரினர்ஷிப் அவார்டுக்கு ஏஜ் லிமிட் இல்லை. சார் ஃபார் பில்டிங் அப்ரூவல் ஃபார் ஃபவுண்ட்ரி வாட் ஆர் த ப்ரொசீஜர்ஸ்? ஃபவுண்ட்ரி இஸ் த ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி. ஸோ நீங்கள் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட் கிளியரன்ஸ் வாங்கணும். நான் அந்த இசி பிஸ்னஸ் TN.GOV.in சொன்னலங்க, அதில் போய் அப்ளை பண்ணி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட் கிளியரன்ஸ் நீங்கள் வாங்கணும். பில்டிங் அப்ரூவலும் அதில் வாங்கிக்கலாம், டிடிசிபி அப்ரூவல். பில்டிங் ஆஸ் வெல் அஸ் ஃபார் ஃபவுண்ட்ரிக்கே நீங்கள் வந்து இட் இஸ் ஏ ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரி, அதுக்கே நீங்கள் லைசன்ஸ் வாங்கணும், பில்டிங்க்கு வாங்கணும். இசி பிஸ்னஸ் பெஸ் அந்த வெப்சைட் பாருங்க. பி ஸ்ட்ரக் ஒன்லி இன் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஃபார் லோன் ப்ராசஸ் ப்ளீஸ் சஜஸ்ட். அதான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நீங்கள் நிறைய இருக்குங்க நெட்டில், அது ஸ்டடி பண்ணி யூ கேன் டெவலப் யுவர் ஓன் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அதுக்கு தான் மேடமும் ஏதோ ட்ரைனிங் தராங்க, பிஸ்னஸ் பிளான் ப்ரிப்பரேஷன், அதுவும் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் நெட்டில் பார்த்துட்டு இஃப் யூ ஆர் கேபபிள் யூ கேன் டூ அப்புறம் யுவர் ஓன் ப்ராஜெக்ட். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பேலன்ஸ் ஷீட் எல்லாம் ஈஸி தான், அது நீங்களே கற்றுக்கலாம். ஓகே, வாட் சப்சிடிஸ் ஆர் தேர் ஃபார் பர்ச்சேசிங் லேத் ஆர் சிஎன்சி மிஷின்? அதாங்க தட் கேபிட்டல் சப்சிடி. சி, இப்போ சிஎன்சி மிஷின் இஸ் 20 lakhs. ஃபார் த 20 lakh 5 lakh வி வில் ரீஎம்பர்ஸ், 25% வி வில் ரீஎம்பர்ஸ். இது வந்து அந்த யூஐஜிபி நீட்ஸ் ஸ்கீமில் ஃபார் யூஏஜிபியில் 10 lakhs தான் மேக்ஸிமம். நீங்கள் பிஎம்இஜிபிக்கு போகலாம். இஃப் யூ கோ இன் ஏ ரூரல் ஏரியா யூ கேன் கெட் அப் டு 35% சப்சிடி. ஸோ சிஎன்சி மிஷின் 20 lakhsனா 35%லாம் உங்களுக்கு நியர்லி 7 lakhs வரைக்கும் சப்சிடி கிடைக்கும்.
சோ ரிமைனிங் 13 லாக்ஸ்ல வந்து நீங்க கொஞ்சம் ஒரு 5% போடணும், ரிமைனிங் தான் நீங்க ரீபே பண்ணணும். சோ திஸ் இஸ் ஃபார் ஓகே. வேற ஃபாசி அப்ரூவல் ஏஜென்சி அட் சென்னை, அதாங்க டிஎம்எஸ் கேம்பஸ்ல இருக்குங்க. FASSI உடைய லைசன்ஸ், யூ கேன் புட் இட் இன் யூ கூகுள் ஆல்சோ, உங்களுக்கு அட்ரஸஸ்லாம் வரும். யூ ஹவ் டு கிவ் யுவர் சாம்பிள், தே வில் டெஸ்ட் இட் அண்ட் கிவ் லைசன்ஸ். வாட் ஆர் த டாக்குமெண்ட்ஸ் அண்ட் குவாலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் ரிக்வயர்ட் ஃபார் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் சேல்ஸ் சார்? அந்த நீங்க எப்படியோ பிராண்டட் ஐட்டம் தான் சேல் பண்ண போறீங்க, அதனால அந்த சர்டிபிகேட் உங்களுக்கு தேவையில்லை. இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பிராண்டட் ஐட்டம்னா அதுக்கு தேவையில்லை. நீங்களா மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணீங்கன்னா யூ ஹவ் டு கெட் எ லைசன்ஸ் ஃப்ரம் கவர்மெண்ட். ஓகே, அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட் ப்ரொசீஜர் ஃபார் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஃபார் கோட் ஃபார்மிங், கேன் வி கெட் லோன்? கோட் ஃபார்மிங்கெல்லாம் லோன் கிடைக்காதுங்க. கோட் ஃபார்மிங்க்கு எது, அதாவது கோட் ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் அதுக்கெல்லாம் லோன் கிடையாது. யூ ஹாவ் டு டூ மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசஸ். மேனுஃபேக்சரிங்னா என்ன? ரா மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து மிஷினில் போட்டு ப்ராடக்ட் இஸ் கம்மிங் அவுட். சர்வீசஸ் மீன்ஸ் சம் ஒன் வில் கம் அண்ட் கிவ் யூ சர்வீசஸ். பட் அக்ரிகல்ச்சர், கோட் ஃபார்மிங் இதுக்கெல்லாம் வந்து யூ கேன் கோ டு தட் பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட். ஆர் இது வந்து யூ கேன் கோ டு வெட்டினரி டிபார்ட்மெண்ட், தே மே ஹாவ் சம் ஸ்கீம். ஸோ அந்த இதில் நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த எம்எஸ்எம்இல கோட் ஃபார்மிங் இஸ் நாட் கம்மன், கம்மன்ற எம்எஸ்எம்இ. ஸோ அதுக்கு உங்களுக்கு லோன் கிடைக்காது. ஆர்டிகல்ச்சர் பிஸ்னஸ், ஆர்டிகல்ச்சர் பிஸ்னஸ் பண்ணலாம். அதுதான் இந்த யூஐஜிபி. நீங்கள் ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு அதெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். யூ கேன் கெட் அப் டு 5 lakh லோன் அண்டர் யூஐஜிபி. அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் சொன்னலங்க, அப் டு 5 lakh யூ கேன் கெட் ஃபார் ஆர்டிகல்ச்சர் பிஸ்னஸ். Can we use this for any related projects? Sir, can we use this for any... Sariya Purila, Geetanjali, question is not clear. Geetanjali, your question is not clear. Okay. Participants, if you have any doubt, you can unmute and ask directly. You can unmute and ask directly itself. Okay. IT related, sir. Hello, sir. Yes sir. I'm Geetanjali sir. Hello. சொல்லுங்க. Sir, I'm Geetanjali. Sir, I'm an IT student sir. I'm final year student. Based on my project for final year, how is this useful sir? What project you are doing? Sir, application development sir. Yeah, you can start. See, you want server, computer, that and all you need for your business. Yes, sir. So after finishing your graduation, you can prepare a project report, what are all the thing needed. You buy that HP laptop, whatever you needed, lab dictionary, then you can put your thing. If you have order, you can tell to banker and you can start your business. Okay, sir. Thank you, sir. Geetanjali, your question is not clear. Related project means what? Related project. See, any project you can do. And so that is IT. That only she explained, sir. That's no, adhi Divya, adhi Divya thaan sonnanga IT. Avunga Bindu again. Okay. Geeta Anjali explain panirukanga. Adhi explain panirukanga. Oh, Bindu vara, Geeta Anjali vara. Okay. So Geeta Anjali, you can send me mail or WhatsApp also. I will answer. Any project you can do, provided see if you, some product you have to get license from government, like gun, explosives, adala you have to get from government of India, then you can manufacture crackers, adala related projects. Okay, that's all. Geetanjali, if you have also you can speak. Telecom industry job in or ketirkar, so telecom industry you can, it's a service sector. Even you can go for medical transcription or any other related with telephone servicing, all you can start. Sir, email ID and mobile number I have given. Sir, you know, last screen share agudha? Sir? Yes, sir. Yes, sir. In that, my email ID and phone number is there. Geetanjali, sir, can we use this for a software project? Yes, software project, you can use it. See, software development is a manufacturing. You are developing a new product like MS Office or Java, so that you are putting it in a CD and selling it. So software development is a manufacturing.
medical transcription, data processing, and all service sector. So you can use this loan up to 5 crore for software development, any application development, app development, all you can use. Electronic device innovation, yeah, you can do. For that, we will give 2 lakhs for innovation. After that, for starting, we will give up to 5 crore with bank loan. So that is for Jobby. Any other questions? I think I have answered all. Hello, sir. Yes, sir. Sir, in the food processing, this certification came from there. That's why you respond money. FSSI certificate வாங்கணும் அப்படின்ற மாதிரி சார் FSSI தவுத்து வேற என்ன சர்டிபிகேஷன்ஸ் பண்ணனும் இப்போ நான் மெஷினரிஸ் வாங்குறேனா அதுக்கு என்ன சப்சிடரி கொடுக்கறீங்க எப்படி ஆகும் சார் process சார் மெஷினுக்கு 20% எவ்வளவு மெஷினரி காஸ்ட் டோட்டலா சார் மெஷினரி காஸ்ட் இப்போதைக்கு 1 lakh வருது நான் இன்னும் பெரிய லெவல்ல பண்ணல ஸ்டார்ட் அப் மாதிரி தான் பண்றேன் 1 lakhனா UIGP ஸ்கீமே போதும் உங்களுக்கு அது 1 lakh வாங்குனீங்கனா 25000 சப்சிடி தருவோம் ஓகே ஓகே அதுக்கு என்ன நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணனுமா சார் சப்சிடரி வாங்குறதுக்கு அத அந்த வெப்சைட் காமிச்சங்களே UIGP msmeonline.tn.gov.in /UIGP போடிங்கனா அந்த வெப்சைட் வந்துரும் அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனா நீங்க எந்த ஏரியா நீங்க கோயம்புத்தூர் சார் கோயம்புத்தூர்ல ராஜா ஸ்ட்ரீட்ல நான் அட்ரஸ் காமிச்சலங்க ஸ்டார்டிங்ல ஆமா இருக்கீங்க சார் இருக்கு அங்க GM இருப்பாரு அவர்க்கிட்ட போய் அவர்க்கிட்ட அப்ளிகேஷன் போய்டும் அவர் போய் பாத்தீங்கனா அவர் ஓகே பண்ணிட்டு அந்த கொட்டேஷன் நீங்க கொடுக்கணும் அந்த 1 lakhக்கு அந்த ஃபுட் மிஷினரி எங்க வாங்குறீங்கன்ற கொட்டேஷன் கொடுக்கணும் சின்னதா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தரணும் அது 1 lakhக்கு சின்ன ப்ராஜெக்ட் போட்டுக்கலாம் அதுக்கப்புறம் அவர் பேங்க் எந்த பேங்க்னு கேட்பாரு நீங்க நியர் பைல எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அங்க நீங்க பேசிடுங்க எனக்கு 1 lakh லோன் வேணும்னா அது ஈஸியா கொடுத்துருவாங்க 1 lakh இஸ் எ வெரி மீகர் அமௌண்ட் அவங்க கொடுத்த உடனே இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு சப்சிடி வந்துடும் முன்ன என்னன்னா நீங்க 7 days ட்ரைனிங் அட்டன் பண்ணணும் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அதெல்லாம் இருந்தது இப்போ கோவிட்னால அதெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க சோ இமிடியட்லி யூ கேன் அப்ளை அண்ட் கெட் தி லோன் அண்ட் யூ கேன் ஸ்டார்ட் யுவர் பிசினஸ் ஓகே ஓகே थैंक यू சார் எஸ் சார் थैंक यू கேன் யூ ரிபீட் தி நேம் ஆஃப் உத்யோகாதர் ஆல்டர்னேட்டிவ் உத்யாமி ரெஜிஸ்ட்ரேஷன் உத்யோகாதர் வந்து இப்போ உத்யாமி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்குங்க இப்போதான் 26th தான் கெசட் பண்ணிருக்காங்க அண்ட் when does it open அது உங்களுக்கு அட்வர்டைஸ்மென்ட் பண்ணுவாங்க சோ ஷார்ட்லி இட் will be open உங்களுக்கு அந்த உத்யோக ஆதார் ஜிஓவிலோட வெப்சைட்ல இதுவும் வந்துருங்க யூ கேன் ரெஜிஸ்டர் தட் ஷார்ட் இட் வில் பி டன் சார் இஃப் ஐ எம் கெட்டிங் ஆர்கானிக் ப்ராடக்ட் டைரக்ட்லி ஃப்ரம் ஃபார்மர் விச் இஸ் நாட் பிராண்டட் ப்ராடக்ட் மீன்ஸ் வாட் ஆர் த ரெக்கமெண்ட்ஸ் டு ஸ்டார்ட் அப் நாட் எ பிராண்டட் ப்ராடக்ட் இஸ் நாட் அன் இஷ்யூ யூ கேன் செல் இட் டைரக்ட்லி ஃப்ரம் ஃபார்மர் இட்ஸ் நாட் எ பிராண்ட் ப்ராடக்ட் மீன்ஸ் வாட் ஆர் த ரெக்கமெண்ட் யூ கேன் புட் பிராண்ட் அண்ட் செல் இட் ஆர் யூ கேன் வித்வுட் பிராண்ட் ஆல்சோ யூ கேன் செல் இட் ஸோ ஆர்கானிக் ப்ராடக்ட் யூ ஷுட் பி வெரி கேர்ஃபுல் அது நல்லா இருக்கா அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி you are telling it is an organic so you have lot of testing to done it is good means you have lot of customer market nalla irukum ungalku directly you can sell without brand if you have brand it is be useful for your future sir CICW institute start pannalama ya pannalanga institute ku eligible you can start a training institute ipo CA கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எம்எஸ் ஆஃபீஸ் சொல்லி கொடுக்கலாம் இல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் யூ கேன் டீச் அபவுட் டேலி ஆர் வாட் எவர் சிஏக்கு நீங்க கோர்ஸ் சொல்லி கொடுக்கலாம் ஃபார் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆஸ்பிரண்ட் கண்டா யூ கேன் டீச் இட் லைக் தட் ICW யூ கேன் டூ காஸ்டிங் ஸோ அதுக்கு என்ன லோன் வாங்கலாம்னா யூ ஹவ் டு யூ கேன் பை அ லேண்ட் புட் பில்டிங் சேர் டேபிள்லாம் வாங்கலாம் யூ கேன் புட் OHP அப்புறம் வந்து வேற என்ன இருக்கு OHP போடலாம் சாஃப்ட்வேர்ஸ்லாம் போடலாம் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் டேலி மீன்ஸ் யூ ஹவ் டு பை டேலி சாஃப்ட்வேர் ஆர் எனி உங்க சிஎல் நிறைய சாஃப்ட்வேர் வந்திருக்கும் அதெல்லாம் யூ கேன் புட் இட் அண்ட் தென் யூ கேன் கிவ் ட்ரைனிங் கிளாஸ் ரூம் ட்ரைனிங் ஆஸ் வெல் ஆஸ் வெப் பேஸ்டு ட்ரைனிங் தட் அண்ட் ஆல் யூ கேன் டூ யா யூ ஆர் எலிஜிபிள் ஃபார் ஆல் த 3 ஸ்கீம் ஸோ ட்ரைனிங் சென்டர் யூ கேன் ஸ்டார்ட் எனி கம்ப்யூட்டர் சென்டர் ஆர் எனி சிஏ ஆர் ஈவன் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் யூபிஎஸ்சி கோச்சிங் டிஎன்பிஎஸ்சி லைக் தட் அண்ட் யூ கேன் ஸ்டார்ட் So first you have to prepare a project report, the chair table, OHP, அதெல்லாம் போட்டு நீங்கள் வாங்கலாம் ஸ்டோன் க்ரஷர் மிஷின் கேன் யூ கெட் ஃபண்டிங் எஸ் யூ கேன் கெட் இட் ஸோ ஸ்டோன் க்ரஷர்லாம் யூ ஹவ் டு கெட் லைசன்ஸ் ஃப்ரம் தட் பர்டிகுலர் யூ கேன் கோ அண்ட் கெட் இட் பண்ணலாம் நீங்கள் யூ கேன் யூ வில் பி கெட்டிங் ஃபண்ட் அண்டர் க்ரஷர் மிஷின் ஸோ அந்த அதுக்கு உண்டான லைசன்ஸ்லாம் வாங்கிடுங்க ஏன்னா நீங்கள் வந்து மலையில இருந்து கல் எடுக்கணும் அங்க லைசன்ஸ் குவாரி லைசன்ஸ் அதெல்லாம் இருக்குல்லங்க அதெல்லாம் வாங்கிட்டு யூ கேன் டூ
ஆர் எடுத்துட்டு வந்துட்டு ஸ்டோன் பாலிஷ் பண்ணி டைல்ஸ் பண்ண போறீங்கன்னா யூ கேன் டு எஸ் சார் ஒன் டவுட் சார் இப்போ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட் மேனுஃபேக்சர் பண்ணும்போது அதுக்கு நம்ம சப்சிடி அப்ளை பண்ணலாமா பண்ணலாம் அக்ரிகல்ச்சர் மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணலாம் கட்டாயமா ஓகே டைரக்ட் அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க ஆப்பிள் வளர்க்குறேன் லெமன் வளர்க்குறேன் அப்படி இருந்தது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் தேர் ஹேவிங் ஸ்கீம்ஸ் ஸோ இயர் யூ ஹவ் டு டூ சம் மேனுஃபேக்சரிங் ஆர் சர்வீஸ் ஓகே ஓகே சார் அப்புறம் ஒன் மோர் அனௌன்ஸ்மெண்ட் சார் பார்ட்டிசிபென்ட்ஸ் ஃபீட்பேக் ஃபார்ம் வந்து நாங்கள் இப்போ சேட்டில் போடுறோம் இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணுறங்க இதில் சீரிஸ் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும் சம் 4 to 5 கொஷின்ஸ் அது பேஸ் பண்ணி அதை நீங்கள் ஆன்சர் பண்ணுற பேஸ் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெலிவர் ஆகிடும் ஃபீட்பேக் ஃபார்ம் வில் பி போஸ்டட் இன் தி சேட் செக்ஷன் யா இட் ஹாஸ் பீன் போஸ்டட் ஃபீட்பேக் ஃபார்ம் ஃபார் திஸ் வெபினார் அந்த ஃபீட்பேக் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணுறங்க அதில் உங்கள் சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி நேம் உங்களோட நேம் என்னவாக வரணும் அந்த நேம் என்ன டெசிக்னேஷன் யுவர் காலேஜ் நேம் அதெல்லாமே நீங்கள் அந்த ஃபீட்பேக் ஃபார்மில் கொடுக்கறத பேஸ் பண்ணி தான் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகும் அதை நீங்கள் பார்த்துங்க ஜென் சிம்பிள் 4 to 5 கொஷின் பேஸ்ட் ஆன் தி வெபினார் லைக் வாட் ஆர் தி எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அந்த மாதிரி தான் கேட்டிருக்கோம் அதுக்கு பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சர்டிஃபிகேட் வில் பி டெலிவர் டு யூ இ சர்டிஃபிகேட் வில் பி டெலிவர் டு யூ தேங்க் யூ சார் யூ கேன் கண்டினியூ சார் So further, you have any questions? Participants, any queries in that, you can ask. Sir, more question, sir. Is it possible to get subsidy for e-waste management? Yeah, yeah. For that machinery, you can get it. E-waste management, what all the machinery you are going to buy, surely we will give it. You are eligible. So it is a need of an hour. You can apply and get it. Okay, sir. Participants, if you have any doubt, you can ask. Or else we can wind up the meeting because 4:30 start panno, it's almost 6:45. Hello, Bhaskaran, sir. Yes, sir. Yes, sir. I'm a finalist student, sir. If I want to start a restaurant or a hotel, loan will be provided, sir. Restaurant hotel is a service business. You are eligible, sir. So, on the project cost, how much is it? Around 2 lakhs. 2 lakhs தானா ஆமா நீங்க அந்த UAGPல அப்ளை பண்ணலாம் யூ ஆர் எலிஜிபிள் சார் நீங்க லேண்ட வாங்கி பில்டிங் கட்டி கூட அந்த டேபிள் சேர் எல்லாம் போட்டு பாய்லர்ஸ் அப்புறம் அந்த மிஷின்ஸ் இதெல்லாம் வாங்கலாம்ல நீங்க அந்த கேஸ் ஸ்டவ் அது எல்லாமே வாங்கிக்கலாம் யூ ஆர் எலிஜிபிள் ஈவன் ஃபார் ஹோட்டல் ஆல்சோ அப் டு 5 கரோர் யூ கேன் கன்ஸ்ட்ரக்ட் எ வெரி பிக் ஹோட்டல் ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க நீட்ஸ்ல பெரிய ஹோட்டல் கட்டி ரூம்ஸ் எல்லாம் போட்டு கூட நீங்க யூ கேன் கீழே ஹோட்டல் போட்டுட்டு மேல ரூம்ஸ் எல்லாம் கூட போடலாம் அண்டர் நீட்ஸ்ல அதுக்கு எலிஜிபிள் 1 crore வரைக்கும் கூட வாங்கலாம் 5 crore வரைக்கும் வாங்கலாம் ஸோ சில பேர் போட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்காங்க 1 croreல அதே மாதிரி உங்க ஹோட்டல் கீழே கிரவுண்ட் ஃபுளோர் ஃபுல்லா ஹோட்டல் இருக்கும் மேல ஃபுல்லா ரூம்ஸ் இருக்கும் ஸோ போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ரெண்டுமே கூட வாங்கலாம் நீங்க இல்ல வெறும் ரெஸ்டாரண்ட்ஸ் ஃபார் சின்ன லெவல்ல கூட பண்ணலாம் ஒருத்தர் கேக்குறாரு அப் டு 5 crore you can get for software. Company, whatever, up to 5 crore you can get it. Minimum you can put, based on your project, you can get it. Sir, one more question, sir. Other state learnthu, other state candidates, can they start a business in Tamil Nadu using the Tamil Nadu government schemes? Yes, yes, yes. They should be residents of Tamil Nadu. Maybe... அவங்க இங்க ரெசிடென்ஸா இருக்கணுங்க ஒரு 3 years இருக்கணும்னு ரூல் இருக்கு பட் தே ஷுட் ஹேவ் எ வேலிட் ஐடி கார்டு ஆர் ரேஷன் கார்டு அந்த மாதிரி இங்க இருக்கணுங்க தே ஷுட் ஹேவ் எ ரெசிடென்ஸ் ப்ரூஃப் இன் தமிழ்நாடு தே கேன் ஸ்டார்ட் ஆர் எல்ஸ் தே கேன் பார்ட்னர் வித் எனிஒன் ஹூ ரெசிடென்ஸ் இன் தமிழ்நாடு அது பண்ணுங்க தட் ஆல்சோ கேன் டு ஓகே சார் ஹவ் மச் டைம் இட் டேக்ஸ் டு கெட் எ பேட்டன்ட் சோ பேட்டன்ட் இஸ் எ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆர்கனைசேஷன் யூ கேன் அப்ளை சீ நவ
இஃப் இட் இஸ் எ வெரி எமர்ஜென்சி அண்ட் ஆல் தேர் கிவிங் வித்இன் தட் ஃபெசிலிட்டேட்டர் வில் ஹெல்ப் யூ டு கெட் பேட்டன். நீங்கள் அந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டேட்டர் வாங்கி கொடுப்பாரு. ஸோ நவு தேர் ஆர் தே ஆர் மூவிங் இட் ஃபாஸ்ட்லி ஒன்லி யூ கேன் கெட். எந்தே நான் ரோபோ பேட்டன்ட்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ யூ கேன் கெட் இட். இன்னும் ஹேண்டிகேப் இருக்கலாம் இக்காட்டி குயிக்லி. ஸோ இப்போ இன்னோவேஷன்லாம் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா பேட்டன்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். இது ஒரு 10 இன்னோவேஷன் வரைக்கும் ஃப்ரீன்லாம் சொல்லியிருப்பாங்க. தட் அண்டால் லீகல் ஃபார்மாலிட்டி அதெல்லாம் யூ ஹவ் ரைட் இட் கிளியர்லி மீன்ஸ் யூ கேன் கெட் இட் இமீடியட்லி. ஸோ தே ஹவ் டைம் ஃப்ரேம்டு எவ்ரி திங் யூ கேன் அப்ளை த்ரூ ஆன்லைன் பேட்டன்ட் ஆஃபீஸ். இஃப் ஐ ஹவ் டு மேனுஃபேக்சர் சம் ப்ராடக்ட் இஸ் தட் ஐ ஷுட் ஹாவ் ஓன் லேண்ட் ஆர் ஐ கேன் லீஸ் லேண்ட் whether I can get loan for this. Yeah, you can get loan for own land ah irundha neenga ange aarambichikalam. Lease ku vande you want to get loan for lease, you can get only for rent. So rent 3 months only you can get. For lease amount 10 lakh means banker won't give loan for lease. So the lease land means it is a very huge money, you know. Again you have to return it, that you have to take care of you only. So you can rent, if you can go for rent means 3 months they will give you as a loan. Can you start two wheeler electrical vehicle manufacturer? Yes sir. Sir rent கேக்கல சார் நானு. என்ன கேட்டனா இப்போ manufacture பண்றதுக்கு own land வச்சிருந்தா தான் loan கொடுப்பாங்க. நான் lease எடுத்துட்டு நான் agreement போட்டுட்டா அதுக்கு loan கொடுப்பாங்க. பண்ணலாம் lease ஒரு 10 year 11 year அந்த மாதிரி போட்டு நீங்க பண்ணலாம் சார். ஓகே பண்ணலாம். Thank you. ராஜா ஸ்ரீனிவாசன் கேன் வி ஸ்டார்ட் டூ வீலர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் மேனுஃபேக்சர் கம்பெனி பண்ணலாங்க. நீ யூ கேன் ஸ்டார்ட் டூ வீலர் எஸ் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல். யூ ப்ரிப்பேர் ஏ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அண்ட் அப்ளை அண்டர் நீட் ஸ்கீம் அப் டு 5 க்ரோர். ஐ திங்க் 5 க்ரோர் என்ன ஃபார் ஸ்டார்டிங் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் லெஸ் தென் 5 க்ரோர். ஹவு டு அப்ளை ஃபார் ஐடியா பேட்டன்ட் மீன்ஸ் ஐடியா பேட்டன்ட் தே சி ப்ராடக்ட் பேட்டன்ட் ஷுட் ஹாவ் 3 டைமென்ஷன் டான்ஜிபிள் பண்ணிடலாம். ஒரு ஹேண்டிகேப்டு வெஹிக்கல்னா நான் டிசைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வாங்கியிருக்கேன். டாப் வியூ ஃப்ரண்ட் வியூ சைட் வியூலாம் போட்டுட்டு ஐ ஹவ் அப்ளைட் அண்ட் காட் டிசைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பேட்டன்ட். அதுக்கு இங்கே பேட்டன்ட்னு கிடையாது, அதுக்கு பேர் டிசைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அமெரிக்காலலாம் அதுக்கு பேட்டன்ட்டுன்னு கொடுக்குறாங்க ப்ராடக்ட்டுக்கும் சரி டிசைனுக்கும் சரி. நம்ம இந்தியாவில் வந்து ஒரு டிசைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் தராங்க ஃபார் ஐடியா. இந்த மாதிரி நான் லென்த்து பிரெத்து ஹைட்டெல்லாம் நீங்கள் ட்ராயிங் பண்ணி அதை வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பண்ணுறாங்களேங்க பூ டிசைனு அந்த டிசைன் இந்த டிசைன்லாம் போட்டு இது வாங்குறாங்க டிசைன் ரிஜிஸ்ட்ரேஷன். பேட்டன்ட் மீன்ஸ் யூ ஹவ் டு ப்ராடக்டா இருக்கணுங்க. ஐடியா இஸ் ஐடியா மீன்ஸ் யூ ஹவ் டு ப்ரூவ் தட் ஐடியா வெதர் இட் இஸ் ஒர்க்கிங் ஆர் ப்ராசஸ் ஆர் அப்படின்றத பார்க்கணும். நீங்க எனி ஏஜென்சி ஃபார் கன்சியூமர் ப்ராடக்ட் எலிஜிபிள் ஃபார் த ஸ்கீம் கன்சியூமர் ப்ராடக்ட் எனி ஏஜென்சி ஏஜென்சி எல்லாம் வைக்கலாங்க நீங்க கன்சியூமர் ப்ராடக்ட்ல. ஹலோ குட் ஈவினிங் சார். Sir, my brother doing the business for making the stage decoration, sir. Okay. What is the way to get the loan from the from your side, sir? Yes, sir. Stage decoration la pannalaanga. Ungalku enna enna venumndrathu oru idu pottu project report mari podunga. Stage decoration la enna enna la thevaipadunnu. Adhu eligible. What are the eligibility you want, sir? Adanga neenga adhula enna enna product varudho adhula podunga. Stage decoration la neenga enna poduvinga? Oru chinna yeni poduvinga. Andha tools alla veppinga. அதெல்லாம்மே வாங்களாம். அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் சார் தேர் சார் தேர் ஆர் வேரியஸ் மல்டி கலர்டு மல்டி டிசைன்ஸ் ஆர் அவேலபிள் சோ தட் ஹீ இஸ் இன்ட்ரஸ்டட் டு மேக் தி manufacturing for the purpose to stage decoration. தென் ஒன்லி ஆஸ்கிங் டு யூ சார். யா யூ கேன் டு see ஸ்டேஜ் டெக்கரேஷன் இஸ் a சர்வீஸ் செக்டார். அதனால நீங்க அதுக்கு என்னென்ன equipment யூஸ் பண்றீங்க ஒரு vehicle எடுத்துட்டு போறீங்க அதெல்லாம் ஃபுல்லாவே வாங்களாம். ஃபர்ஸ்ட் prepare a project report என்னென்னலாம் வேணும்னு. சிலதெல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு அந்த பேக் டிராப் பண்ணுவீங்க. அப்புறம் அந்த எல்இடி லேம்ப்லாம் கூட போடுறாங்க இப்போ எல்இடில வந்து அதலக்கெல்லாம் லோன் வாங்களா நீங்க? இஸ் இட் கம் அண்டர் தி ஹெட் ஆஃப் எம்எஸ்எம்இஸ் சார். ஆமாமா அது ஒரு சர்வீஸ் செக்டார் தான். இப்போ அந்த எல்இடி லேம்ப் இது அந்த அது என்ன சொல்றீங்க பேக் டிராப்ல ஒரு லைட்ஸ்லாம் போடுறீங்கல்ல டிஜிட்டல்
எஸ் சார் எஸ் சார் டிஃபரெண்ட்லி எல்இடி லைட்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் எக்ஸெட்ரா அதெல்லாம் போடுங்க அது வந்து நீங்க வாங்கி வச்சிட்டு யூ கேன் ஹையர் ஹையரிங் கூடலாம் எதனா காலேஜஸோ இல்ல எங்க மீட் இந்த மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன்ல பேக்ட்ராப் வைக்கலாம் டிவி மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்குலாம் வாடகை மாதிரி விடலாம் இப்ப கேமரா இதெல்லாம் கூட அதுல சேர்த்துக்கலாம் நீங்க What is the minimum amount of will be minimum நீங்க போடுறதா minimum 150000 1 lakh minimum என்ன எவ்வளவுன்னா நீங்க வாங்கலாம் 50000 or 1 lakh maximum you can go up to 5 crore need scheme ல சார் எனி சூரிட்டி will be pledged to the bank sir அதாவது depends on bank bank வந்து உங்க ப்ராஜெக்ட் ஓகே நீங்க ஈஸியா கட்டிடுவீங்கன்னா they won't ask you collateral நார்மலா collateral வாங்க கூடாது ரிசர்வ் பேங்க் பேங்க் பிரகாரம் So you okay. prepare a very good project and submit, they won't ask collateral. Normally, this is very chinna loan kula vanga mattaanga. Appadi kettaanga na kuda credit guarantee nu or scheme irukku. Adha 2 crore varaikku endha adamaanamum illama neenga loan vaangalam. Credit guarantee without surety. Without surety up to 2 crore you can get loan from bank. Adha ellame banker oda decision da. So adha da avu neenga project nalla irukku, marketing irukkala prove panni neenga vaangalam. Okay sir. What is the address for in and around the Trichy district sir? எதுக்குங்க எதுக்கு லோன் வாங்குறதுக்கு சார் அதாங்க உங்க உங்க நியர்பை பேங்க்ஸ் இருக்கோங்க அவங்கள कांटेक्ट பண்ணுங்க அவங்க அந்த கிரெடிட் கேரண்டி அவங்களே कांटेक्ट பண்ணி ஆபீஸ் சார் ஆபீஸ் சார் ஆபீஸ் இன் திருச்சி சார் திருச்சி வந்து நான் காமிச்சனங்க அந்த நெட்ல அந்த நியர்பை அந்த ஒரு ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க அந்த कांटेक्ट அஸ் ஒரு அட்ரஸ் இருக்குலங்க அதுல பார்க்கலாம் நீங்க ஓ எம்எஸ்எம்இ இல்ல எம்எஸ்எம்இ ஆன்லைன் அதுல வந்து कांटेक्ट அட்ரஸ்ல நான் போட்டுறேன் அந்த நியர்பை ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் இருக்கு திருச்சில நான் வந்திருக்கங்க டிஐசில அது சென்டரா இருக்கும் காஞ்சிபுரம் near Kanjipuram in private colleges very good in stress management in HR so that I eagerly learned something really very superb sir thank you so much sir Wasim vandu how can we apply for the copyright nu ketirukkaru copyright you can that IPR website la poi neenga apply pannalanga intellectual property right pathina ipo ellame seduttaanga patent copyright trademark ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் எல்லாமே சேர்த்துருக்காங்க இந்த அந்த வெப்சைட்ல போய் நீங்க பண்ணலாம் ஆக்சுவலா டெல்லியில இருக்க அந்த ஆபீஸு நீங்க டெல்லியில காப்பிரைட் ஒண்டி தனியா வச்சிருந்தாங்க நீங்க வந்து கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா அந்த அட்ரஸ் கிடைக்கும் தட் ஆபீஸ் இஸ் இன் டெல்லி ஏன்னா காப்பிரைட் ஒரே ஆபீஸ் தான் இருக்கு ஐபிஆர் வெப்சைட்ல பாருங்க இருக்கும் சார் இன்னொருத்தர் ஹரின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு அதாவது ப்ரீவியஸ்லி தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஸ்டூடெண்டா இருந்திருக்காரு இப்ப ரிசைடிங் இன் அதர் ஸ்டேட் அவர் வந்து இப்ப நம்ம ஸ்டேட்டோட கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அப்ளை பண்ண முடியுமா கேட்டிருக்காரு அதான் அவர் இங்க இங்க வந்து ரெசிடென்ஸா இருந்தது அப்ளை பண்ண முடியும் அங்க இருந்து இங்க பண்ண முடியாது ஓகே சார் ஓகே சார் ஆந்திர பிரதேஷ்ல அவர் அங்க ஹவுஸ்ல இருந்து இங்க பண்ண முடியாது இங்க ரெசிடென்ஸா இருக்கணும் அப்பதான் பேங்கர்ஸ் லோன் கொடுப்பாங்க இனி தமிழ்நாடு எங்க வேணா பண்ணலாம் அவரு அவர் அங்கேயே பிஎம்ஜிபி ஸ்கீம்ல பண்ண சொல்லுங்க இங்க வரணும்னு கூட அவசியம் இல்லை இப்ப இஃப் யூ வாண்ட் டு கம் இயர் ஓகே இந்த நீட்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்ல அவரால் வரவே முடியலன்னா அங்கே அந்த அவங்களோட கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும் அதுல வச்சு பண்ணலாம் இல்ல பிஎம்இஜிபின்னு ஒண்ணு இருக்கு அது வந்து ஆல் இண்டியா ஸ்கீம் அதை எங்கே கூட பண்ணலாம் இங்க வந்தா ஹி ஹஸ் டு பி ரெசிடென்ட் இயர் தென் ஓன்லி ஹி கேன் இஸ் எலிஜிபிள் ஃபார் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம் ஓகே சார் ஃபைன் சார் ஓகே ஓகே ஐ ஹோப் எல்லாரும் क्वेश्चंस கேட்டு முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார் ஆமா we are running short of time ஓகே பரவால சார் ஓகே थैंक यू சார் உங்க டைம் இவ்வளவு நேரம் ஸ்பென் பண்ணி உங்களுக்கு இவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய ஷேர் பண்ணிருக்கீங்க for the participants also I hope it was very informative and நீங்க கேட்ட क्वेश्चंस எல்லாமே வேல்யூபலா தான் இருந்தது எல்லா பார்ட்டிசிபன்ட் not only in the webinar also in the youtube also is going on live only participants are watching thank you everyone for participating in the webinar thank you once again Bhaskar sir Thank you for, sir. Sharing your knowledge with us. Thank you, sir. All the best for all entrepreneurs. Okay, you can contact me. You can send me mail. Okay. Thank you, sir. Bhaskar sir, mail ID, you note panninga. Any doubts, you can mail panala. And PPT will be sent and feedback form. Nanga already chat la potrukom. Once again, if you want, I will put it in the chat section. The feedback form fill pandrad base panni dhaan e-certificate will be generated for you. Okay. Once again, it's in the chat section.
அதை நீங்க ஃபில் பண்றீங்க பார்ட்டிசிபன்ட்ஸ். ஓகே தேங்க் யூ எவ்ரிவன். நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம் சார். பஸ் தேங்க் யூ சார். ஓகே ஓகே பார்ட்டிசிபன்ட்ஸ் தேங்க் யூ. வி ஷல் வைண்ட் அப் த மீட்டிங். நெக்ஸ்ட் மீட்டிங் நம்ம மீட் பண்ணுவோம். தேங்க் யூ சார். தேங்க் யூ சார்.